श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तानुसदा हृदि वत्सवंशकलशोधिकल्पवृक्षं श्रीवासलक्ष्मणसूरिसुतं सुशीलं श्रीवासरम्यमिगुरोः पदाब्जभङ्गं श्रीराघवाद्युगुरुमन्महामाश्रया श्रीशैलवंशोद्भवसौमयाजिनारायणार्याप्तसमस्तबोधम् तत्पौत्रमीडे वरदार्यसूनम् आढ्यं गुणैर्यज्ञवराहवर्यम् पितामहस्यापि पितामहाय प्राचेतसादेशफलप्रदाय श्रीभाष्यकारोत्तमदेशिकाय श्रीशैलपूर्णाय नमो नमस्तात्। देवाधिनाथकमलापतनेशपूर्वां दीप्तान्तरां वकुलभूषणनाथमुख्यैः रामानुजः प्रभृतिभिः परिभूषिताग्रां गोप्त्रीं जगन्ति गुरुपङ्क्तिमहं प्रपद्ये। दिशन्तु मे देव सदा त्वदीयाः दयातरङ्गानुचराः कटाक्षाः श्रोत्रेषु पुंसामृतं शरन्तीं सरस्वतीं संसृतकामधेनुम्। वन्दे तम्यमिनां धुरन्धरमहं मानान्धकारद्रुहा पुंसानं परिपन्थिनां द्विषारुन्धानं धानय। दत्तं येन दया सुधां मुनिदिना पीत्वा विशुद्धं पयः कालेनः कृशैलक्ष्मजलदः काङ्क्षादिकं वृषति। जीवनं जगतां जीयात्मप्यभगतस्पृहं स्वतन्त्रं सर्वतन्त्रेषु वेङ्कटेशः स्वयं महः। पूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य विदाशाखां वन्दे वाल्मीकिगोकुलं वाल्मीकैर्मुनिसिंहस्य कृतावनचारिणः। शृण्वन् रामकथानादं कोनयादिपरां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरं तृप्तस्तं मुनिं वन्दे प्राचेतसमयल्पषं गोष्पदीकृतवाराशिं मशकीकृतराक्षसं रामाय महामालारत्नं वन्दे नीलात्मजम् अञ्जनानन्दनं वीरं जानकीशोकनाशनं गभीषमक्षहन्तार् वन्दे लङ्काभयङ्करम् मनोजमम् आर्दुतुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं वातात्मजं मानवयूथमुख्यं श्रीरामदूतं शिरसान्मामि उल्लङ्घ्यसिन्धोः सलिलं सलीलं यश्शोकमन्यं जनकात्मजायाः आदाय तेनैव दाहलङ्कां नमामिदं प्राञ्जलिराञ्जनेयम् आञ्जनेयमतिपाटलानमं काञ्चनाद्रिगमनीयविग्रहं पारिजातधर्मूलवासिनं भावयामि पवमाननं धनं यत्र यत्र रघुनाथकीर्तनं तत्र दत्तगतमस्तकाञ्जलिं भाष्पवारि परिपूर्णलोचनं मारुतिं नमद राक्षसान्तकम् वेदवेद्ये वरे पुंसि जाते दशरथात्मजय वेदः प्राचेतसादासीत् साक्षात् रामायणात्मना तदपगतसमाससन्धियोगं समोधरोपनतार्थवाक्यबद्धं रघुवरचरितं मुनिःप्रणीतं दशशिरसश्चवधं विषामयुद्धं श्रीराघवं दशरथात्मजमप्रमेयं सीताब्धिभृगुकुलान्वयरत्नदीपं माजानुबाहमरविन्दतलायताक्षं रामं निशाचरविनाशकरं नमामि। वैदेही सहितं सुरद्रमतले हिमे महामण्डपे मध्ये पुष्पगमासने मणिमये वीरासने सुस्थितम् अग्रे वाचेति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यानतं भरतादिभिः परिवृतं रामं भजे श्यामलं। धर्मात्मा सत्यसन्धश्च रामो दाशरथिर्यदि पौरुषे चाप्रतिद्वन्द्वः शरीरं धीरावणिं सकृदेव प्रपन्नाय तवास्मीति जयाचते अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतत्व्रतं मम। उरुक्काले शरणागाडगिन्रार्कं मनक्कडिमयागिन्रे नन्गिन्रार्कं அருக்காதே அனைவர்க்கும் அனைவரால் மஞ்சேலின்றல் கொடுப்பான் இதுதா மோதும் இருக்காலும் எழில் முனிவர் நினைவினாலும் இவையறிவார் செயலுடன் நிசவினாலும் அருக்கால் நெழ்விரதமாக்கொண்டென்றும் நெறியுரைத்தார் நிலையுணர்ந்து நிலை பெற்றோமே. கண்டேன் சீதையை அப்படின்னு ஹனுமார் ராமர்கிட்ட லங்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்ததோ அதையும் சேர்த்து ராமன் கிட்ட சொல்கிறார். மேலே ஹனுமாருக்கு ஒன்றும் கொடுக்கறதுக்கு கைமாறு செய்ய முடியாத மாதிரியான நிலைமையில் ராமன் இருக்கார். ஏன்னா ஹனுமாரை ஆச்சாரிய ஸ்தானத்தில் பார்க்கணும். பகவான்கிட்ட சீதைன்ற ஜீவன் நாடகத்தில் சீதைங்கிறவ சர்வேஸ்வரி தான். ஆனால் இந்த நாடகத்துக்கு பார்த்தோம்னா பகவான் அப்படிங்கிற ராமன்கிட்ட சீதை அப்படிங்கிற ஜீவனை கொண்டு போய் ஆச்சாரியன் அப்படிங்கிற ஹனுமார் சேர்க்கிறாருன்றதா சுவாமி தேசிகன் இப்படி ஒரு ஆங்கிளில் பார்த்துருக்காரு. அத்யத்வே ஹனுமத் சமேன குருனா பிரக்யாபிதார்த்த குமான் அப்படின்னு சங்கல்ப சூரியோதயத்தில் அவர் ஒரு நாடகம் பண்ணியிருக்கார். அந்த நாடகத்தில் சொல்கிறார் இந்த மாதிரி ஹனுமான் அப்படிங்கிற ஆச்சாரியனுக்கு ராமர் ராமராலேயே ஒன்றும் கைமாறு பண்ண முடியல அப்போ அப்படின்னா ஆச்சாரியாள் அவளுக்கு எவ்வளோ பெருமை இருக்கும் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க வேணும். அதனால தான் தமிழ் பாசுரத்தில் சொல்கிறச்சே கைமாறு மாயனும் காணகில்லான் யாருக்கு அப்படின்னா ஆச்சாரியனுக்கு. யார் கைமாறு பண்ண முடியாதுன்னா மாயன். மாயன்னா ஆச்சரியங்கள்லாம் பண்ணுறவனா பெருமாள் என்ன மேஜிக் வேணால் பண்ணுவார். ஆனால் அப்பேற்பட்ட பெருமாளாலேயே ஆச்சாரியனுக்கு கைமாறே எதுவும் செய்ய முடியல அப்படின்னு கையை விரிக்கிறார் ராமன்.
அப்படி கைமாறு எதுவும் பண்ண முடியலங்கிறதுனால தன்னையே தன்னையே தனக்கே தன்னை எனக்கே தன்னை தந்த கற்பகம்னு ஆழ்வார் சொல்கிற ரீதியில் தன்னையே கொடுத்துட்டார் ஹனுமார்கிட்ட. இனிமேல் நம்மளுக்கு ராமர் வேணும்னா ஹனுமார்கிட்டேருந்து வாங்கிட்டா தான் உண்டு. அந்த மாதிரி மொத்தத்தையும் ஏழு சர்வஸ்வம் எல்லாத்துக்குமாக நீ என்னை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஹனுமார் கிட்ட ராமன் தன்னை ஒப்படைச்சிட்டார். அதுக்கப்புறம் நாங்கள் நான் மட்டும் கடனாளியால் அகம்ச ரகுவம்சன்னு பவாம ரிணினோ பயம், நான் மட்டும் கடனாளியால் நீ பண்ண இப்பேற்பட்ட கைங்கரியத்துக்கு நான் லக்ஷ்மணன் பரதன் சத்ருக்னன் அயோத்தியா மக்கள் எல்லாருமே உனக்கு கடனாளியாக போயிட்டோம் அப்படின்னு ராமர் ஹனுமார்கிட்ட சொல்கிறார். சொல்லி முடித்ததுக்கப்புறம் சீதையால் ரெண்டு மாத காலம் உயிரோடு இருக்க முடியும்னு ராவணன் சொல்லியிருக்கான்ற பட்சத்தில் என்னால் ஒரு நிமிஷம் கூட இங்கே பொறுத்துன்னு இருக்க முடியாது, கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறார். கிளம்புறச்சே போகிற வழியெல்லாம் நீலன் அப்படிங்கிற சேனாபதி கமாண்டர் அந்த கமாண்டர்கிட்ட சொல்கிற வர்ஜயன் நகராபியாசான்னு போகிற வழி ரொம்ப நல்லா நல்ல பாதையாக இருக்கணும், நல்ல ரோடு குண்டு குழியுமாக இருக்கக்கூடாது. கவர்மெண்ட் அப்படி தான் போடும், குண்டு குழியுமாக தான் வச்சுருக்கோம். இருந்தாலும் நல்ல அதுலேயும் நல்ல பாதையாக தேர்ந்தெடுத்து போகணும். எங்கேருந்து ஹம்பின்னு கர்நாடகா அந்த இடத்துலேருந்து சேத்துக்கரை, அதாவது சேத்துக்கரை இன்னும் இனிமேல் தான் அவள் சேர்த்து போட போகிறாள், நம்மளுக்கு பழகி சேத்துக்கரைன்றோம், திருப்புல்லானி வரைக்கும் வரணும். ஸோ கர்நாடகாலேருந்து டீப் சவுத் தமிழ்நாடு வரைக்கும் வரணும். இப்படி வரச்சே எதுக்கு சிட்டி சிட்டியெல்லாம் விட்டுட்டு காட்டு வழியாகவே வரணும் அப்படின்னு ராமர் சொல்கிறார், ஆர்டர் கொடுக்குறார் கமாண்டருக்கு. ஏன் அப்படின்னா ரெண்டு காரணம், ஒன்று இப்பேற்பட்ட படை வருதுன்னு வெளில யாருக்கும் தெரிய வேண்டாம், அதனால் காட்டு வழியிலேயே வரணும் அப்படின்னு. இன்னொன்று 14 வருஷத்துக்கு ராமர் எந்த சிட்டிக்குள்ளேயும் போக மாட்டார் அப்படின்னு தன்னோட விரதத்துக்கும் பங்கம் வராதபடிக்கு இந்த தலமூலவதா நீலா அப்படிங்கிறார். எங்கெங்கெல்லாம் பழங்கள் நிறைய, காட்டிலன்னா பழங்கள் நிறைய கிடைக்கும், தீர்த்தம் நிறைய கிடைக்கும், ஜலம், இந்த குரங்குங்களுக்கெல்லாம் ஆகாரம் வேணுமே, இவர் வேணால் பட்னியாக கிடப்பார், அதனால் இந்த குரங்கள்லாம் எதுக்கு பட்னி இருக்கணுன்றதுக்காக காட்டு பாதையில் அழிச்சுட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறார். நான் அதுலேயே கமாண்ட் வேறு, நான் எங்கே வருவேன் அப்படின்னா நான் இந்த கும்பல் கும்பல்னால் நம்ம சொல்கிற மாதிரி லட்சம் கோட்டின்லாம் சொல்ல முடியாது, சம்ஸ்கிருதத்தில் தமிழில் தான் கோட்டின்னு இருக்குது, கோட்டிக்கு மேலே அயுதம் அப்படின்னு ஒரு பதம் உண்டு, கோட்டிக்கும் மேலே ஒரு கணக்கு அது, குரோர் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறோம், அதுக்கப்புறம் மில்லியன் ட்ரில்லியன் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சம்ஸ்கிருதத்தில் மேலே மேலே சொல்லிகிட்டே போகிறா. அந்த வானர சமுத்திரம் அப்படிங்கிறது நிஜமாகவே சமுத்திரம் மாதிரி இருக்கும், எத்தனை சமுத்திரத்தில் எவ்வளோ ஜலம் இருக்குதுன்னு என்னவா முடியும், அந்த மாதிரி இந்த வானர சமுத்திரம் வருது. அதில் ராமர் சொல்கிறார், நான் வந்து ஹனுமாரோட தோளில் இந்த கோஷ்டிக்கு நடுவில் வருவேன், ஹனுமத் வாகனத்தில் வருவேன், லக்ஷ்மணன் என் பக்கத்தில் அங்கதனோட தோளில் உக்காந்துட்டு வருவான், ஏன்னா இந்த எல்லாருக்கும் நான் ரேடியேஷன் கொடுத்தாகணும், எல்லாரும் என்னை பார்த்தா உற்சாகமாக இருப்பா, அதுக்கு நான் நடுவில் நின்று, அதனால தான் கிரிக்கெட் ஸ்டேடியத்துலலாம் நடுவில் மேட்ச் ஆடுறா போல இருக்குது, எல்லாரும் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அந்த மாதிரி ராமர் வந்து நான் நடுவில் வருவேன், நீங்கள் ஒரு கும்பல் முன்னாடி போனோம், நான் நடுவில் வருவேன், எனக்கு பின்னாடி வானராள் ஃபாலோ பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நடந்து வரா வந்துட்டா திருப்புல்லானிக்கு வந்துட்டா. வந்து யோசித்து பார்க்குற ராமன், அது வந்ததே எப்படி இருக்குது அப்படின்னா எதிர்க்க ஒரு சமுத்திரம் இருக்குது, அதுதான் இந்தியன் ஓஷன்னு நம்ம சொல்லிட்டுருக்கோம் இன்றைக்கி. அந்த இந்தியன் ஓஷனுக்கு எதிர்க்க இன்னொரு ஓஷன் வந்து தான், என்னென்னா இந்த வானர சைன்யமே ஒரு ஓஷன் மாதிரி இருக்குது அப்படின்னு வால்மீகி வர்ணிக்கிறார். அங்கே வந்துட்டு பிரபு ராமன் யோசிக்கிறாராம், இப்பேற்பட்ட சமுத்திரம் நடுவில் இருக்கே என்னடா பண்ணுறது அப்படின்னு ததோ தியானம் உபாகமத்து யோசிச்சாராம், என்னடா பண்ணுறது இப்பேற்பட்ட இது இருக்கே அப்படின்னு. அப்போ உடனே பெருமாள் இப்படி யோசிக்கிறாரு, ரொம்ப தயங்குறாரு என்னது அப்படிங்கிறதுக்காக சுக்ரீவன் வந்து சொன்னானா, கவலையப்படாதீங்கோ, இங்கே இருக்கிற வானராளுக்கு ஸ்விம்மிங்லாம் தெரியும், அவளுக்கு ஸ்விம்மிங் கிளாஸ்லாம் சம்மரில் அனுப்பிச்சிருக்கேன், அதனால் எல்லோரும் ஸ்விம் பண்ணுவா நன்னாவே அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலையப்படக்கூடாது, எப்படியாக இருந்தாலும் நம்ம போகிறதுக்கு ரெடி, கவலையே பட வேண்டாம் அப்படின்னு சுக்ரீவன் உற்சாகமாக நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காக பேசுகிறான் நான் சுக்ரீவன். பெருமாள் சொன்னாரன், தெரியும்பா எனக்கு இங்கே இருக்கிறவாள்லாம் எல்லாத்துக்கும் சாமர்த்தியம் உடையவா தான், எனக்கே சில சாமர்த்தியம் உண்டு, என்னென்னா இந்த வானரங்கள் நீச்சல் தான் பண்ணி போக முடியும், இல்லை பறந்து போக முடியும், என்னால் இன்னொன்று ஒன்று பண்ண முடியும், என்னென்னா இந்த சமுத்திரத்தையே வத்த அடிச்சுட்டு இந்த பிச்சில் நடந்து போகிற மாதிரி தரையில் நடக்க வச்சுருவேன் எல்லா வானராளையும் அப்படின்னு பிரபு சொல்கிறார் ராமன். என்னடா இது, கொஞ்ச நாள் முன்னாடி தான் யோசித்தார் இப்படி கிடக்கிறதுன்னு தெரியலையேன்னு யோசித்தாரே, இப்போ என்ன வேணால் பண்ணுவேன்னு டைலாக் பண்ணுறாரு, என்ன இது அப்படின்னா, முதல்ல சோகமாக இருந்தால் தான் சுக்ரீவன் கிளம்புவான், அந்த உற்சாகத்தை கலப்பணுங்கிறதுக்காக முதல்ல தான்
சோகமாக இருந்து பேசுகிற மாதிரி பேசிட்டு யோசிச்சு என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் சுக்ரீவனை தெரிஞ்செடுத்து பெருமாள் விரிச்ச வலையில் சுக்ரீவன் விழுந்துட்டான். ஆஹா, இப்போ நல்லா ரெஃப்ரெஷிங்காக பேசிட்டான் சுக்ரீவன், நல்லா அந்த எந்தூசியாசமாக பேசுகிறான், அதனால் இனிமேல் நம்ம என்ன வேணால் பண்ணலாங்கிறத சொல்லிடலாம் அப்படின்னு சொல்கிறார் பெருமாள். ஹம்பியிலேருந்து, அதாவது கர்நாடகா ஹம்பியிலேருந்து திருப்பிள்ளாணிக்கு கிளம்பிய முகூர்த்தம் வந்து அபிஜித் முகூர்த்தம்னு, அந்த முகூர்த்தத்தில் கிளம்பினா அவளுக்கு வெற்றி அப்படின்னு. ஸ்வஸ்து ஸ்வஸ்து ஹஸ்தேன யோக்ஷதேன்னு ஹஸ்தத்து, அடுத்த நாள் பெருமாள் கிளம்பி அடுத்த நாள் ஹஸ்த நட்சத்திரம் அப்படின்னா என்ன நட்சத்திரம் முன்னாடி நாள்றத நம்மளே தெரிஞ்சுக்கணும். அது வால்மீகி சொல்லலை, இன்டைரக்டாக சொல்லியிருக்கார், அதனால் தெரிஞ்சிடுது எல்லாருக்கும். அதுதான் அந்த நட்சத்திரம்லாம் நல்ல ஹஸ்த நட்சத்திரத்துக்கு முன்னாடி நாள் கிளம்பினார் பெருமாள் அப்படின்னு சொல்கிறார். சொன்னதுக்கப்புறம் வானர சைன்யத்தெல்லாம் அங்கேயே கடல்லையே ஒரு சிபிரம் மாதிரி கேம்ப் மாதிரி கட்டி கொடுத்துட்டு பெருமாள் அன்றைக்கி அங்கேயே ராத்திரி ஸ்டே பண்ணுறார். ராத்திரி ஒரே பெருமாளுக்கு இப்போ கம்பீரமாக இருந்து அப்படியே அந்த ரசத்தை சேஞ்ச் பண்ணுறார் வால்மீகி. இத்தனை நேரம் பராக்கிரம வீர ரசத்தை காமிச்சார், இன்றைக்கி இப்போலேருந்து ஸ்ருங்கார ரசத்தை காமிக்க போகிறார். எப்படி அப்படின்னா, பெருமாள் இப்படி கடல் கடையில் காற்று கடல் காற்று வாங்கிட்டுருக்காராம். என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, தோ இந்த சமுத்திரத்தை தாண்டிட்டேன்னா தோ சீதையை பார்த்துடலாம், ரொம்ப கிட்டக்கு நெருங்கி வந்துட்டோம் சீதைக்கு அப்படின்னு நினைக்கிறது மட்டும் இல்லாமல், வாஹிவாத யதஹ்காந்த தாம் தாம் ஸ்பிருஷ்டுவா மாமபி ஸ்பிருஷ, காற்று காற்றுக்கிட்ட பேசுகிறார் பெருமாள். எப்படி அப்படின்னா, ஏ காத்தே எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணு, என்ன அப்படின்னா சீதையை போய் தொட்டுட்டு வந்து என்னை திருப்பி தொடு அப்படின்னு சொல்லி காற்றுக்கிட்ட பேசுகிற. அப்படி தொட்டன்னா அவளை நீ தொடும்போது என்ன ஸ்பர்ஷம் உனக்கு ஏற்பட்டதோ அதை நானும் அனுபவிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ருங்கார ரசத்தில் பேசுகிறார் பெருமாள். அது மட்டும் இல்லை, தோ தோ இங்கே நிலா இருக்கே சமுத்திரத்தில், அந்த நிலாவை சீதையும் பார்க்குறான் நானும் பார்க்குறோம், ரெண்டு பேரும் ஒரே நிலாவை பார்க்குறோம், அதனால் எங்களுக்கு ஒரு கனெக்ஷன் வந்துடுது, தூரத்தில் இல்லை நாங்கள் ரொம்ப கிட்டக்கத்தில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி பெருமாள். சந்திரே திருஷ்டி சமாகமாக, ரெண்டு பேரும் ஒரே சந்திரனை பார்க்கறதுனால ரெண்டு பேருடைய விஷன் கனெக்டிவிட்டியும் ஒரே சந்திரனில் இருக்குதுன்னு சந்தோஷப்படுறார் பெருமாள். அதே மாதிரி இல்லாமல், எப்போ நான் சீதையை பார்க்க போகிறேன், தோ இந்த சமுத்திரத்தை ஆச்சு, தோ தாண்டிட்டா சீதையை பார்த்துடலாம், அது மட்டும் இல்லாமல் எப்போது சீதையோட அதர ரசத்தை நான் பருகு வேணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ரொமான்டிக்காக இருக்கார் பெருமாள் இந்த இடத்துல. இங்கே இவர் என்னடானா கடல் காற்று வாங்கின்னு இருக்கார். இவருக்கு அடுத்த நாள்லேருந்து சேர்த்து போட்டு முடித்ததுக்கப்புறத்துலேருந்து சண்டை ஆரம்பிக்க போகிறதே, எப்பேர் பெரிய யுத்தம் நடக்க போகிறதுன்ற கவலையே இவருக்கு இல்லை. ஆனால் கவலைப்படுறதெல்லாம் யாருன்னா ராவணன் கவலைப்படுறான். ராவணன் சபை கேமரா அப்படியே இங்கே இந்தியாவிலேருந்து லங்கைக்கு தாண்டுறார் வால்மீகி. வால்மீகி சபை எப்படி இருக்குது அப்படின்னா, தேன சங்க தேன வானர மாத்திரேன திருஷ்டா சீதாத ஜானகி. ராவணனோட சபையில் வந்து மந்திர ஆலோசனை நடக்கிறது. ராவணன் சொல்லிட்டான், மந்திர மூலம் ஹி விஜயா பிராகுராரியா யசஸ்வினா அப்படின்னு சொல்லி ஒரு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் நடந்தால் தான் என்றைக்குமே என்ன விஷயன்றதை பிளான் பண்ண முடியும், நான் மட்டுமே நினைக்கிறதுங்கிறது ஹிட்லர் ரூல் ஆகிடும். அதனால தான் ஹிட்லர் தோற்று போனோம், தான் யார்கிட்டையும் எதையும் நல்லது நல்லது கெட்டதெல்லாம் கேட்டுக்கவே மாட்டான், தான் என்ன ரூல் எடுக்கிறானோ அதே தான் கேட்டுப்பான். அந்த மாதிரி ராவணன் சொன்னால், ராவணன் நான் அப்படி இருக்க மாட்டேன், நான் ஒரு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் நடத்துகிறேன், என்ன விஷயம் இப்போ என்ன பண்ணுறது, இவாள்லாம் சமுத்திர கரைக்கு வந்துட்டாலே திருப்பி ஆச்சு லங்கைக்கு வந்தாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிறத நம்ம ஆலோசனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ராவணன் பேச ஆரம்பிக்கிறான். அப்போது ஒரு அந்த சபையில் இருந்த ஒரு மினிஸ்டர் பேசுகிறான், தேன வானர மாத்திரேன திருஷ்டா சீதா ஜானகி, ஒரே ஒருத்தம் தான் வந்தான், ஒரு குரங்கு தான் வந்துது, அந்த குரங்கு வந்து சீதையை பார்த்தது மட்டும் இல்லாமல் லங்கையே புசிக்கிட்டு போயிடுது, என்ன பண்ணுறது? அப்போ சாதாரண ஒரு தூதனுக்கே இவ்வளோ பலம் இருந்ததுன்னா அந்த சேனாபதி, அதாவது அந்த போர் வீரர்களுக்கு எவ்வளோ பலம் இருக்கும், போர் வீரர்களுக்கே அவ்வளோ பலம் இருந்ததுன்னா அதை தாண்டி அந்த போர் வீரர்களுக்கெல்லாம் சேனாபதியாக இருக்கக்கூடிய கமாண்டருக்கு என்ன பலம் இருக்கும், கமாண்டருக்கே எவ்வளோ பலம் இருந்ததுன்னா அந்த யுவராஜாவாக இருக்க அங்கதனுக்கு எவ்வளோ பலம் இருக்கும், அந்த யுவராஜாவையும் மேய்க்கிற சுக்ரீவன் வானரப்படைக்கே ராஜா, அப்பேற்பட்ட ராஜாவுக்கு என்ன பலம் இருக்கும், அந்த வானரப்படையோட ராஜாவாக இருக்க சுக்ரீவன் கூட எவர்கிட்ட கை கட்டி வாய்ப்பத்தி பேசுகிற லக்ஷ்மணனுக்கு இளைய பெருமாளுக்கு என்ன பலம் இருக்கும், இப்போ அந்த இளைய பெருமாள் கூட இருக்கிற ராமனுக்கு பெருமாளுக்கு என்ன பலம் இருக்கும் அப்படின்னு இவள் ஆலோசனை பண்ணுறா. பண்ணது மட்டும் இல்லாமல் சிலர் சொல்கிறா, ஒருத்தர் இப்படி சொன்ன உடனே, ராஜா நீங்கள் எதுக்கும் கவலைப்படக்கூடாது, நாங்கள் இருக்கோம், எங்கள் பிராணனை விட்டாவது உங்களை ஜெயிக்க வைப்போமே தவிர நாங்கள் எல்லாம் ஓடிட மாட்டோம்
அப்படின்னு சொல்லி ராட்சசாள் பேசிக்கிறா. ஏன், நான் வந்து இவனை கொண்டுடுவேன், நான் வந்து ராமனை கொண்டுடுவேன், நான் வந்து லக்ஷ்மணனை கொண்டுடுவேன், எனக்கு நான் யாரையும் கொல்ல மாட்டேன், நேற்று வந்து புசிக்கிட்டு போச்சே என் காத்தை, அதை தான் அந்த அந்த குரங்கை தான் நான் கொள்ளுவேன் ஒவ்வொருத்தரும் குதிக்கிறாளாம். குதிக்கிறச்சே விபீஷணன்னு ராவணனோட தம்பி அவர் எழுந்த எழுந்து சி உட்காருங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ராமர் எதுக்காக லங்கைக்கு வரார் ஒருத்தர் பதில் சொல்லுங்க அப்படிங்கிற கம்முன்னு ஆயிடுச்சு சபையே. இத்தனை நேரம் ஆகும்னு எல்லாம் தடாலடியாக பேசிகிட்டு இருந்தானுங்க. ஒருத்தனுக்கு பதில் தெரியாது, தெரியும், பதில் சொல்கிற மாதிரியான சபையில் பேசுகிற மாதிரியான பதில் இல்லை. எதுக்கு வர்றாருன்னா, உங்கள் ராஜா ஒருத்தர் ஒருத்தர் ஆத்து மாமியை கடத்தின்னு வந்து வச்சுருக்கார் அப்படிங்கிறத சபையில் பேச முடியாது. அந்த மாதிரி எல்லாம் அமைதியாக இருக்கா. அப்போது விபீஷணன் சொல்கிற, ராமன் எதுக்கு வரார், தன்னோட மனைவியை அழைச்சிட்டு போகிறதுக்காக வரார். நீங்கள் அவள் மனைவியை திருப்பி கொடுத்துட்டா இந்த சாமம் தானம் பேதம் தண்டம்ன்ற இந்த நாலு ராஜநீதி, இதுக்கு பேர் சாமம் அப்படின்னா முதல்ல நாம் சாந்தமாக போகிறதுக்கு பேர் சாமம்னு பேர். நாம் சீதையை திருப்பி கொடுத்துட்டோம்னா அவர் மேலே யுத்தம் பண்ணார்னா பார்த்துக்கலாம், கொடுத்துட்டாலே அவர் சைலண்ட்டாக அயோத்தியாவுக்கு போயிடுவார். அவர் எதுக்கு இங்கே இங்கே வந்து இந்த ஊரில் செல்வ செழிப்பாக இருக்குது லங்கை, அதனால் போர் பண்ணி மொத்தத்தையும் கொள்ளையடிச்சின்னு போகலான்னு பிரிட்டிஷ்காரா மாதிரியான ராமர் அப்படி கிடையாது, அதுக்காக வரல. அது மட்டும் இல்லாமல் எதுக்கு வேறு எதுக்கு வர, இந்த ஊரில் நிறைய பாப்புலேஷன் இருக்குது, அவளெல்லாம் கன்வெர்ட் பண்ணணும் ஒரு மதத்துக்கு அப்படிங்கிறதுக்காக வரார் ராமர் கிடையாது. அவர் வரத்துக்கு ஒரே ஒரு காரணம், சீதை தன்னோட மனைவியை அழிச்சுட்டு போகிறதுக்கு. நாமளே அந்த சீதையை கொடுத்துட்டோம்னா எதுக்கு அவர் சண்டை போட போகிறாருன்னு விபீஷணன் கேட்குறார். அப்போது ராவணன் என்ன நினச்சிருப்பான் அப்படின்னு தோன்றது. மேலே விபீஷணன் பேசுறதை பார்த்தா, அவன் ராமன் வந்து எங்காத்து பொண்ணையும் என்னோட கசின் பிரதர்ஸ் கரண் தூஷணன் திருஷிரஸ் எல்லாம் கொன்னார், அதுக்காக பழி வாங்கிறதுக்காக தான் ராமனோட மனைவியை நான் எடுத்துன்னு வந்தேன்னு சொன்னால் அந்த லாஜிக்கும் தப்பு. ஏன், நம்மாத்து பொண்ணு என்ன பண்ணித்து அவாத்து மாமியோட கழுத்தை போய் நெரிக்க போச்சு, நெரிக்க போனத்தில் இவர் மூக்க அறுத்தார், திருப்பி கரண் தூஷணன்லாம் ராமரை சண்டை போட வந்தால் அவர் சம்ஹாரம் பண்ணிட்டார். இதில் என்ன தப்பு இருக்குது? இதில் கான்ஸ்டிடியூஷன் வழியாகவே இதை பார்த்தா கூட தப்பு கிடையாது. என்ன அப்படின்னா, இப்போது நம்மாத்து மாமியோ இல்லை யாரோ ஒரு லேடிஸ் இருக்கா, அவளை ஒருத்தர் மூக்க இருக்க வரா, காது இருக்க இல்லை, கொலையே பண்ண வரா அப்படிங்கிற பட்சத்தில் நாம் அப்படி அந்த கொலை பண்ண வர ஆளையோ யாரோ வர அவளை நாம் வெட்டி போட்டாலும் நம்ம மேலே கிஞ்சித்து பனிஷ்மெண்ட் கிடையாதுன்னு கான்ஸ்டிடியூஷன் அதை ப்ரூவ் பண்ணணும் கோர்ட்டில். தற்காப்புக்காக தான் நான் இவரை கொலை பண்ணேன், இந்த லேடியோட சேஃப்டிக்காக தான் நான் அவரை கொலையே பண்ணேன்றதை ப்ரூவ் பண்ணிட்டோம்னா கிஞ்சித்து பனிஷ்மெண்ட் கிடையாது கான்ஸ்டிடியூஷனில். அந்த மாதிரி தான் ராமன் பண்ணியிருக்கார். தன்னோட மனைவியை பாதுகாக்கிறதுக்காக இன்னொருத்தர் வந்த சூர்பனகையோட மூக்கையும் காதையும் அறுத்தார், அதுக்கு மேலே சண்டை போட வந்த கரதூஷனால் சம்ஹாரம் பண்ணார். சரி, நம்மாத்து குழந்தை பண்ணது தான் பிரைமரி தப்பு, முதல் தப்பே நம்மாத்து குழந்தை பண்ணது தான், அவர் தப்பே பண்ணலை, அதனால் சீதையை கொடுத்துடுங்கோ அப்படின்னு சொல்லி தியஜஸ்வ கோபம் சுக தர்ம நாசனம் அப்படின்னு விபீஷணன் பேசுகிற. நீங்கள் சும்மா நான் பண்ணுறது தான் கரெக்டு, நான்ற அகந்தையோடு இருக்காதீங்கோன்னா தயவுசெய்து இந்த கோபத்தை விட்டுருங்கோ, இந்த அடமெண்ட்டாக இருக்கிறத விட்டுருங்கோ, விட்டுட்டேன்னா எல்லாரும் சௌக்கியமாக இருக்கலாம். ஒரே ஒரு குரங்கு வந்தது அத்தனை லங்கையும் பொடி பொடியாக ஆக்கிடுத்து, திருப்பி ஒவ்வொருத்தருக்கும் ஃப்ளாட்டு கட்டி கொடுக்கணும், கவர்மெண்ட்டில் கஜானாவில் பைசா இல்லை வேறு, அதனால் நீங்கள் இதெல்லாம் பண்ணாதீங்கோ, எல்லாருமே சௌக்கியமாக இருக்கலாம். ஒரே ஒரு காரியம் பண்ணால் என்ன அப்படின்னா சீதையை திருப்பி கொடுத்துருங்கோ. பஜஸ்வ தர்மம் ரதிகீர்த்தி வர்தனம் பிரசீத ஜீவேம சபுத்திர பாந்தவாக பிரதீயதாம் தாசரதாய மைத்திரி. எல்லாரும் நாமெல்லாம் குடும்பம் குட்டியோட சௌக்கியமாக இருக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தான், சீதையை திருப்பி கொடுத்துருங்கோண்ணா அப்படின்னு சொல்லி இங்கே எல்லாரும் இங்கே மண்டை ஆட்டையிடவில் அந்த மாதிரி அந்த சபையிலையும் நாலு மண்டை ஆடிதான். அதை ராவணன் பார்த்தான், அவன் நம்மளுக்கான ரெண்டே கண்ணு தான், யார் யார் ஆட்டுறான்றதை சட்டுன்னு பார்க்க முடியாது. ராவணனுக்கு 20 கண்ணுனாலையும் பார்க்கணும், எப்பயுமே அந்த சபையை சர்வைலன்ஸ்லேயே வச்சுருப்பானா ராவணன். அப்படி பார்த்தான், சுக்ரீவனுக்கு கட்சி சேர்றதுக்கு ஆள் இருக்குது போல இருக்குது, எல்லாம் சுக்ரீவன் சொல்கிறதுக்கும் மண்டையாட்டுறது நாலு அப்படின்னு சபையை டக்குன்னு முடிச்சானா, சரி ஆட்டம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டான் சபையை. ராவணனுக்கு தூக்கமே வரல. ஏன் அப்படின்னா, ராமர் வந்துட்டாரே எதிர்கரையில் தான் இருக்கார், திருப்பி அவர் எப்படியான லங்கைக்கு வந்துட்டார்னா சண்டை தான், சண்டைக்கு நாம் என்ன பண்ணுறதுன்னு அப்படி அவனுக்கு தூக்கம் வரல. விபீஷணனுக்கும் தூக்கம் வரலையாம். என்ன அப்படின்னா, நாம் இவ்வளோ நல்லது சொல்லியிருக்கோம் அண்ணாக்கு, அவர் அது மண்டையில் ஏறித்தா இல்லையா, அவருக்கு என்ன ஏது, அவருக்கு எப்படி சொன்னால் அவர் மண்டையில் ஏறும்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கான். விடிய காலத்தால் 3 மணிக்கெல்லாம் சுக்ரீவன் விபீஷணன் குளிச்சுட்டு அனுஷ்டானத்தெல்லாம் பண்ணிவிட்டு, சரி விடிகார்த்தாலையில் போய் ராவணன் கிட்டே போய் பேசுவோம் இந்த விஷயத்தை திருப்பி. ஏன்னா விடிகார்த்தாலையில் இந்த ஓசோன் ஏருங்கிறது நிறைய இருக்குங்கிறதுனால
புத்தி நல்லா வேலை செய்யும். அதனால தான் விடியகார்த்தால சிஏ கிளாஸ்லாம் வச்சுருக்கா. அதனால தான் விடியகார்த்தால வேதாத்தியனம் பண்ணுறது. அந்த சமயத்தில் எது சொன்னாலும் புத்தியில் சட்டுன்னு ஏறும். பிராம்ம முகூர்த்தம் அப்படின்னு பேர் இருக்குது. அந்த முகூர்த்தத்தில் நாம் போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி, தத பிரத்யுஷசி பிராப்தே பிராப்த தர்மார்த்த நிச்சய ராட்சசாதிபதே ரவேஸ்ம பீமகர்மா விபீஷணா. விடியகார்த்தால கிளம்பினாராம். கிளம்புற விபீஷணனுக்கு ஒரு அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா, பீமகர்மா விபீஷணா. பீமகர்மா அப்படின்னா பயங்கரமான செயலை செய்யக்கூடிய விபீஷணன் அப்படின்னு அர்த்தம். என்னடா அது பயங்கரமான செயல், என்ன பண்ண போறார், ஏன் சண்டையில் கிண்டையில் பங்கேற்றுண்டு ராம சைன்யத்தை அழிக்க போறாரா, அப்பேற்பட்ட பயங்கரமான செயல் என்ன பண்ண போறார் அப்படின்னா, அது இல்லையா. அரக்கோணத்தில் 10 நாள் ராமாயண உபன்யாசம் ஆஸ்திகால் மத்தியில் சொல்லி கிளம்பரைச்சே பிரசாதம் பார்சல் பண்ணி கொடுத்து ஆட்டோ வச்சு கொடுத்து போகிறதுக்கும் வரத்துக்கும் சம்பாவனை வேறு பண்ணி, இங்கே ராமாயணம் சொல்கிறதுங்கிறது பெரிய விஷயம் இல்லை, தங்கிறதுக்கு வேறு ஒரு மாமாத்தில் தங்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி அவாத்தில் ஏசி ரூமெல்லாம் கொடுத்து, இங்கே ராமாயணம் சொல்கிறதுங்கிறது பெரிய விஷயம் இல்லை, எங்கே சொன்னால் வாள் எடுத்து வெட்டிடுவான் ராவணன் அப்படிங்கிற இடத்துல ராமாயணம் சொல்ல போகிறது தான் பயங்கரமான காரியமாக அதை விபீஷணன் பண்ண போகிறாராம். பீமகர்மா விபீஷணான்னு சொல்லி அப்பேற்பட்ட பயங்கரமான செயலை செய்யக்கூடிய விபீஷணன் அப்படின்னு வால்மீகி சொல்கிறார். போய் சொன்னார் இந்த மாதிரி, அண்ணா நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே ராவணன் கூட்டான் வாப்பா, அவனும் விடிகாத்தால் எழுந்துருவானான், தூங்க மாட்டானா நம்மள மாதிரி. சொன்னான், என்ன எதுக்குப்பா வந்திருக்க அப்படின்னு கேட்டான் விபீஷணனை. நான் எதுக்கு வருவேன், ஒரே ஒரு காரியம்தான் எனக்கு, சீதையை திருப்பி கொடுத்துடுங்கோ. அது மட்டும் இல்லாமல் லங்கையில் பல அபசகுணங்கள்லாம் நடக்கிறது. என்ன அப்படின்னா, முதல்ல உங்கள் தேஜஸே போயிடுத்து, உங்கள் ஃபேஸ்லேயே அந்த ரியாக்ஷன் எல்லாமே குறைஞ்சிடுது, உங்கள் பவரே குறைஞ்சிடுது. ஏன் அப்படின்னா, முன்னாடியெலாம் ஏதாவது சண்டைன்னா அப்படி என்தூசியாசமாக கிளம்புவீங்கோ, இப்போ என்னடானா ஆலோசனை சபை கூட்டுறீங்கோ, யார் யார்கிட்டெல்லாம் சஜஷன் கேட்கணுமோ கேட்குறீங்க, அதெல்லாம் நீங்கள் பண்ணதே கிடையாது இது வரைக்கும். அப்போலேருந்தே தெரியறது ராமன் எப்பேற்பட்டவன், அவனுக்காக நீங்கள் எவ்வளோ யோசிக்கிறீங்கோன்றது தெரியறது. அது மட்டும் இல்லை, நம்ம லங்கையில் நம்ம ராவண சபையோட விமானத்தில் கழுகு அப்பிரதட்சணமாக சுற்றுறது, இதெல்லாம் அபசகுணத்துக்கு ஒன்று ஒன்று. அப்புறம் நம்ம ஹோமம் பண்ணுறச்சே அந்த ஹவிஸ்ன்னு இந்த நெய் சாதம்லாம் வச்சுருப்போம் ஹோமத்தில் சேர்க்கறதுக்கு, அதிலெல்லாம் எறும்பு ஈ எல்லாம் மொய்க்கிறது, அதெல்லாம் மொய்க்கக்கூடாது. அப்புறம் குதிரையெல்லாம் அழருது, நம்ம லங்கையில் இருக்கிற குதிரையெல்லாம் மாடு பால் கறக்கிறதுக்கு பதிலாக ரத்தத்தை கறக்கிறது, இந்த மாதிரி பல அபிசகுணங்கள்லாம் நம்ம லங்கையில் நடக்கிறது. அதனால் தயவுசெய்து சீதையை கொடுத்துடலாம், நாம் கொடுத்துட்டு சந்தோஷமாக இருக்கலாம்னு திருப்பி ஃபோர்ஸ் பண்ணி சொல்கிறேன். சரிப்பா நான் சபையில் அதெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டான் ராவணன். அவன் அடங்குவானான்னு, அவன் இப்பேற்பட்டவன், இப்பேற்பட்ட பேச்சுக்கெல்லாம் அவன் மயங்கர ஆளான்னு. சரி சபைக்கு வாப்பா, சபையில் நீ இதை பற்றி பேசி நாம் அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னான். சபை திருப்பி அன்னைக்கு காலத்தால் கான்ஃபரன்ஸ் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் 2 இது. அந்த செகண்ட் கான்ஃபரன்ஸில் பேசுகிறா, பேசுகிறச்சவே ராவணன் டிசிஷனை சொல்லிட்டான். இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ராவணனோட சபை எப்படி இருக்குது, பின்னாடி ராமரோட சபை எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். ராவணன் என்னன்னா, சஜஷன் கேட்டு டிசிஷன் எடுக்க மாட்டானா, தான் ஒரு டிசிஷன் சொல்லிடுவானா, அதுக்கேற்ற மாதிரியான சஜஷன் கொடுக்கணும். இவன் என்ன டிசிஷன் எடுத்தான்னா, அதே யாச்சே மயா சீதா வத்யௌ தசரதாத்மஜௌ, ரெண்டே ரெண்டு விஷயந்தான் இந்த சபைக்கு டிசிஷன், இதுக்கேற்ற மாதிரி சஜஷன் சொல்லணும் எல்லாரும் அப்படின்னு ஆர்டர் போட்டான். என்ன அப்படி ரெண்டுன்னா, சீதையை திருப்பி கொடுக்க மாட்டேன், ராமலக்ஷ்மணால கொல்லணும், இதுக்கு ஐடியா கொடுக்குறவா மட்டும் இந்த சபையில் இருக்கலாம் அப்படின்னு கர்ஜிச்சான் ராவணன். உடனே மீதி இருக்கிற மந்திரிகள்லாம், ஆ பண்ணிடலாம் ராஜா, நீங்கள் சொல்கிறது தான் நடக்க போகிறது, எப்படியும் அவள் ரெண்டு பேரையும் கொண்டுடலாம், சீதையை நீங்களே வச்சுக்கோங்கோ அப்படின்னு இந்த ராவணனுக்கு ஜிங்க் சக் அடிக்கிற கும்பல்லாம் பேசிட்டு. அப்போ உடனே கும்பகர்ணன் இருந்தான், அன்றைக்கி அதிசயமாக எழுந்து வந்திருக்கான் அந்த சபைக்கு, கும்பகர்ணன் வந்திருக்கான். அவன் பேசுகிறான், நீ பண்ணது தப்பு அப்படின்னு ஆரம்பிக்கிறான் கும்பகர்ணன். ராவணா நீ பண்ணது மகா தப்பு, எப்படி நீ வந்து இப்போ உட்காந்து ஏண்டா யோசிக்கிற, கவலைப்படுற, இப்போ வந்து அவளை கொல்றதுக்கு ஐடியா சொல்லுங்கோ அதெல்லாம் கேட்குறியே, கடத்தின் வந்தியே அது கடத்தின் வரதுக்கு முன்னாடி எங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்டியாடா, நீ பண்ணது சர்வதா தப்பு, நியாயன ராஜா காரியானி எக்கரோதி தசானன நசசந்தப்யதே பஷாத்து நிச்சிதார்த்தமதிர்ப, முதல்ல ஒரு தப்பு காரியம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீ இதெல்லாம் கேட்டிருக்கணும், நீ தப்பான காரியத்தை பண்ணிட்டு திருப்பி பஷாத்தாபம் படக்கூடாது, எல்லாம் காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணலாம், ஐயோ இப்படி ஆகிடுதே இப்படி ஆகிடுதேன்னு கதறியே, நீ இது முதல்லையே எல்லாம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்லடா நீ பண்ணது தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன பண்ணி தொலைக்கிறது, உன் கூட பிறந்துட்டேன்,
உன் கூட யுத்தத்தில் இருந்து சண்டை போட்டு உன்னை ஜெயிக்க வைப்பேன்னு பேசுகிறான். என்ன இது மொட்டை தாத்தா குட்டையில் விழுந்த கதையா? ஆரம்பித்தது நீ பண்ணது தப்புடாங்கிறான். கடைசியில் முடிக்கிறச்சே உன் கூட தாண்டா இருப்போம், நீ பண்ணதெல்லாம் தப்பாக இருந்தாலும் பரவாயில்லங்கிறான் கும்பகர்ணன். இதுக்கு ஒரு கதை சொன்னால் ஞாபகம் வரும், விஷயம் புரியும். என்னென்னா, ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன், தமிழ் கட்டுரை, தமிழ் எக்ஸாம் நாளைக்கு, அவன் மாடை பற்றி படிச்சுன்னு போயிருந்தான். மாடை பற்றி எல்லாத்தையும் படிச்சுன்னு போயிருக்கான். 5 மார்க் கொஸ்டினோ 10 மார்க் கொஸ்டினோ படிச்சுன்னு போயிருக்கான். ஆனால் கொஸ்டின் பேப்பரில் கேட்டது தென்னை மரத்தை பற்றி கேட்டிருக்கான். இவன் மாடை பற்றி தான் படிச்சுன்னு போயிருக்கான். இவன் மாடை பற்றி மொத்தம் படித்தது எழுதிட்டு இப்பேற்பட்ட மாடு இந்த தென்னை மரத்தில் தான் கட்டி வைப்பார்கள் அப்படின்னு முடிச்சுட்டான். அந்த மாதிரி இந்த கும்பகரனை ஆரம்பத்திலலாம் நீ பண்ணது தப்பு இப்புன்னு பேசிட்டு கடைசியில் பரவாயில்லடா நீ பண்ணது தப்பாக இருந்தாலும் உன் கூட நான் துணை நிற்பேன் அப்படின்னு பேசிட்டான். இந்த மாதிரி தான் கும்பகர்ணன். யுத்தம் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டான் கும்பகர்ணன். விபீஷணன் எழுந்த, இல்லை சீதையை நாம் கொடுக்கறது தான் சரின்னு எனக்கு படுறது. ஏன் அப்படின்னா, சீதையை சாதாரணமான ஒரு பெண்மணியை கடத்தின்னு வந்திருந்தாலே தப்பு. சீதை யாருன்னா மகாலட்சுமி. அவள் மகாலட்சுமின்றது நம்மளுக்கு இல்லை, ஏன்னா நீ அவளை கூட்டின்னு வந்து கதற விடுற இந்த இடத்துல. சிந்தா விஷகா பஞ்சாங்குழி, அவள் வந்து பாம்பு மாதிரிடா சீதைங்கிறவ. அவள் வந்து பாம்புன்னா அதுக்கு விஷம் இருக்குமே அப்படின்னா அவள் நினச்சாலே போகிறோம், நம்ம லங்கையே பஸ்மமாக போயிடும். அதனால் சீதையை நீ திருப்பி கொடுத்துடு அப்படின்னு சொல்கிறான். பாம்பு வழவழன்னு இருக்கும், தொட்டா நன்னா டான்ஸ் ஆடும், எல்லாம் சரிதான். பாம்புன்னாலே சில பேர் பயப்படுறா, பாம்புங்கிறது விஷம் இருக்கும் அப்படின்லாம் விபீஷணன் சீதையை பாம்போட ஊமை சொல்லி பேசுகிறான். அதனால் திருப்பி கொடுத்துடலாம், எப்போ வேணால் கொத்தும் பாம்பு, அதனால் சீதையை திருப்பி கொடுக்கறது தான் நல்லது அப்படிங்கிறான். இந்திரஜித்து அந்த சபையில் இருக்கான், ராவணனோட புள்ள. அவன் பேர் மேகநாதன்னு சொன்னேன். அவனுக்கு காரணப்பெயர் இந்திரஜித்து அப்படின்னு, இந்திரனை ஜெயிச்சதுனால அவனுக்கு இந்திரஜித் அப்படின்னு பேர். அவன் சொன்னானா, சித்தப்பா பஜனை கோயில் போகிறதுக்கு தான் லாய்க்கு, அரக்கோணத்தில் சாயங்காலம் சாஸ்திரநாமம் சொல்லிட்டு உபன்யாசம் கேட்கறதுக்கு தான் லாய்க்கு. அவர் இந்த சண்டை போடுறதுக்கெல்லாம் லாய்க்கே இல்லாத மனுஷன், சண்டைன்னு வந்தவொன்னே திருப்பி கொடுத்துடலாம் திருப்பி கொடுத்துடலாங்கிறாரு சித்தப்பா. சும்மா அவர் பஜனை பண்ணுறதுக்கு தான் லாய்க்கு அப்படின்னு சொல்லி சித்தப்பாவே எதிர்த்து பேசினான் இந்திரஜித்து. அப்போது விபீஷணன் பேசினார், நீ பேசாதரா இந்திரஜித்து, நீ சின்ன பையன், நீ இந்த சபையிலேயே உனக்கு எப்படி பேசணும்னே தெரியாது. முதல்ல பாலஸ்து மத்தியாபி அவிபக்வ புத்தி, நீ இன்னும் பக்குவமாக மெச்சூரே ஆளனி, என்னவோ போராத காலம் இந்திரன் உன்கிட்ட தோற்று போயிட்டான், அதனால் நீ இப்போ இந்திரஜித்துன்னு சொல்லி திரியிறியே தவிர நீ வந்து உனக்கு மெச்சூரிட்டிங்கிறதே ஜீரோ அப்படின்னு விபீஷணன் பேசினான். உடனே ராவணன், என்னடா என் பையனை என்னமா சொல்ல போச்சு, அதாவது ஒரு பெரிய கூட்டு குடும்பம் அப்படின்னா சித்தப்பா பையனை பெரியப்பா திட்டுறதும் பெரியப்பா பையனை சித்தியா வளர்க்குறதுங்கிறது கூட்டு குடும்பங்களில் உண்டு. ஆனால் ராவணனோட பையனை விபீஷணன் சொல்லிட்டான்னொடனே ராவணனுக்கு கோபம் வந்துடுச்சு, என் பையனை நீ என்னமா சொல்ல போச்சு, என் கூட இருந்துட்டே நீ வந்து ராமனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறியாடா, நீ ஒரு குல துரோகிடா, நீ குல கோடரி, நீ இங்கே இருக்க தேவையில்ல, நீ கிளம்புடா அப்படின்னு சொல்லி அதுலேயே ராவணன் சொல்கிறான், வசேத் சஹசபத்னேன குருத்தே நாசி விஷேனவா நகுமித்ர பிரபாவேன சம்பசேத்து சத்ருஷேவினாம். பாம்புன்னு நீ சொன்னிய சீதைய, அந்த பாம்பு கடிக்கணும்னு இருந்தால் தான்ப்பா கடிக்கும், மற்றபடி அது பாம்பு கொத்தாது, நீ அதனால் நீ கிளம்பின்றே, நீ இங்கே இருக்கவே வேண்டாம். வித்யதே கோஷு சம்பன்னம், மாடு இருந்து மாடு அப்படின்னு ஒன்று ஆற்றுல இருந்ததுன்னா சம்பத்து ஜாஸ்தி, பால் தயிர் நெய் வெண்ணெய் எல்லாத்துக்கும் பிரச்சனையே கிடையாது. வித்யதே பிராமணேதமாக, இது ராவணன் சொல்கிற விஷயம் இதெல்லாம். பிராமணனில் இருந்தான்னா அவகிட்ட குலநடக்கங்கள் மன அடக்கங்கள்லாம் இருக்கும். வித்யதே ஸ்திரீஷு சாப்பல்யம், ஸ்திரீகள்னு இருந்தான்னா சபல புத்தி தான் இருக்கும் அவளுக்கு. ஜிஆர்டி போகலாமா, சரவணா ஸ்டோர் தங்கநகை மாளிகை போகலாமான்னு தான் அவளுக்கு. நான் சொல்லலை இதை, இது ராவணன் சொல்கிற விஷயம். வித்யதே ஞாதிதோ பயம், பங்காளிகள்னு இருந்தான்னா அவ பயம் இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா எப்படா சொத்தை பிரிச்சுக்கலாம், சொத்தை இவன்ட்டேந்து எப்படி நான் கொடுங்கலான்னு பார்ப்பாளே தவிர, ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு போயாது அந்த சொத்தை நம்மக்கிட்ட வரணும் அப்படின்னு போவாளே தவிர, அந்த மாதிரிடா நீ அந்த கும்பலை சேர்ந்தவன்டா நீ. அதனால் நீ இங்கே இருக்கக்கூடாது. துவாம் துதி குலபாம் சனம், இந்த குலத்துக்கே நீ எப்பேற்பட்ட இழுக்குடா அப்படின்னு சொல்லி விபீஷணனை நீ கலப்படா பயலேன்னு ராவணன் துரத்துறான். இதே நான் வேற யாராவது இருந்தா, ஐயோ நான் அப்படிலாம் சொல்லலை ராவணா, உன் நல்லத்துக்காக சொன்ன, நான் அப்படிலாம் இல்லை, நான் உன் கட்சி தான், நான் அங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு வேணா பிரஹஸ்தனா இல்லை வேற ஏதாவது மந்திரி ஐமன் விபீஷணன் என்ன கிளம்புனா, உத்பபாத கதாபாணி சதுர்பி சக ராட்சசைஹி இத்யுக்த புருஷம் வாக்கியம் நியாயவாதி விபீஷணா. அவன் சொன்னானோ இல்லையோ அந்த வார்த்தைக்கு தான் விபீஷணன் வெயிட் பண்ணிட்டு இருந்தான் போல, கிளம்புடா சத்ருகிட்டே போய் சேருடா அப்படின்னு சொன்னதுக்கு தான் விபீஷணன் வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி தன்னோட கதை எடுத்து சுழட்டி தோளில் போட்டுட்டு ஆகாசத்துக்கு கிளம்பினாராம். கிளம்புறச்சே கூட 4 பேர்
யார் யாரெல்லாம் விபீஷணனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாலோ அவளும் விபீஷணனோட கலக்குவினா அப்படின்னு சொல்லி உத்பபாத கதாபாணிஹி கதை எதுக்கு எடுத்துட்டு போனார் அப்படிங்கிறதுக்கு ஆச்சரியமாக வியாக்கியானம் பண்ணுறான். ஒரு 20 வியாக்கியானம் சொல்லியிருக்கா எதுக்காக கதையை எடுத்துட்டு போனோம், கதையே வச்சுட்டு போகலாம், எதுக்கு அவருக்கு கதையை எடுத்துட்டு போனோம் அப்படின்னா, இப்போ போகிற டைம் யுத்த டைம், ராமருக்கு கோஷ்டியில் சேர்த்துட்டதுக்கப்புறம் ராமருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு என்ன உபயோகப்படும் அப்படின்னா யுத்தத்தில் ஆயுதம் தான் உபயோகப்படும். அதனால் அந்த கதையை எடுத்துகிட்டு போனாருன்னு உத்பாத கதாபாணிஹி. அது மட்டும் இல்லாமல் இப்போ ராவணன் கோஷ்டியிலேருந்து போகிறான் பீஷன் ராமகோஷ்டிக்கு, அப்படி போகிறச்சே யாரான நீ எப்படி அவனை நம்பலாம் அப்படின்னு கேட்டால், பிராமணர்கள்லாம் பூனலில் சத்தியம் பண்ணுவா, க்ஷத்திரியன் ஆயுதத்தில் சத்தியம் பண்ணும், அந்த ஆயுதம் தான் எனக்கு இது அப்படின்னு சொல்லி அதுக்காக கதையை எடுத்துன்னு போனான் அப்படின்னு உத்பாத கதாபாணிஹி. லக்ஷ்மணர் சத்ருக்னன் பரதன்லாம் சக்கரம் ஆதிசேஷன் சங்கம் அப்படின்னு இந்தந்த அவதாரத்தில் வந்தால் பெருமாளுக்கு கதையா இந்த அவதாரத்தில் நாம தான் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக உத்பபாத கதாபாணிஹி கதை எடுத்துட்டு போனானா இப்படி நிறைய அர்த்தம் சொல்கிறா உத்பபாத கதாபாணிஹி. அது மட்டும் இல்லாமல் அந்தரிக்ஷ கத ஸ்ரீமானு வானத்தில் போய் நின்னதுக்கப்புறம் வால்மீகி இவருக்கு ஒரு டைட்டில் கொடுக்குறார் ஸ்ரீமானு. இதுக்கு மேலே சொத்துக்கித்தெல்லாம் எடுத்துன்னு போகிறது கிடையாது. கட்ன வேஷ்டியோட ராவணன் சபையிலேருந்து கிளம்புறாரு, அவரை பார்த்து ஸ்ரீமான் அப்படிங்கிறார். ஏன் என் வெளிநாட்டில் ஏதாவது பிளாக் மணி வச்சுன்னு இருக்காரா, இல்லை பினாமி ஏதாவது வச்சுன்னு இருக்காரா வெளியூரில் அப்படின்னு கேட்டால், அப்படி இல்லையா, போகிறது யாருக்கிட்ட, ராமர்கிட்ட. ராமர்கிட்ட எதுக்காக போகிறார், கைங்கரியம் பண்ணுறதுக்காக. கைங்கரியம் பண்ணுறது தான் ஸ்ரீமான் அப்படின்னா. அது மட்டும் இல்லாமல் ஒரு வானத்தில் போய் நிற்கிறச்சேவே அசோகவனத்துலேருந்து சீத்தை பார்த்தாலாம், ஆஹா நம்ம இல்லாதப்போ ராமர்கிட்ட கிளம்புறாரு, ராமர் இவரை எதுவும் சொல்லாமல் சேர்த்துக்கணுமே, நாம் இருந்தாலும் நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணி ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுக்கலாம், நம்மவும் அங்கே இல்லை, அதனால் ராமர் அவரை சேர்த்துக்கிட்டோம்னு அனுகிரகம் பண்ணாலாம், அதனால் அந்தரிக்ஷகதை ஸ்ரீமானு அப்படின்னார். வானத்திலேருந்து நின்ற ராவணனை பார்த்து சொன்னார், சுலபா புருஷா ராஜன் சததம் பிரியவாதினா அப்பிரியசிய பத்தியசிய வக்தா ஸ்ரோதா சுதுர்லபாக. ராஜா எல்லாரும் நல்லது சொல்லிடுவான்னு நினச்சிக்காதீங்கோ, கூட பிறந்த என்னால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லது சொல்ல முடியும். உங்களுக்கு நல்லது பிடிக்காது, கசக்கிறது, உண்மை கசக்கும். ஆனால் உங்க கூட இருக்கிறவாள் அடிச்சிடலாம் ஜெயிச்சிடலாம் அப்படின்றாலே அதெல்லாம் உங்களுக்கு இனிக்கும், அதெல்லாம் உண்மை கிடையாது. அதனால் அப்பிரியசதி பத்தியசிய வக்தா ஸ்ரோதா சுதுர்லபா, என்ன மாதிரி நல்லது சொல்கிறவாங்கிறது உங்களுக்கு குறைவு, நல்லதை கேட்குறவாளும் குறைவு, நீயும் அப்படி இருக்க நானும் இப்படி இருக்க, நான் ராமர்கிட்ட கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சமுத்திரத்தை தாண்டி ராமர்கிட்ட வரார். வரச்சேவே எப்படி வரார் அப்படின்னா, சர்வலோக சரண்யாய ராகவாய மகாத்மனே நிவேதயதமாம் க்ஷிப்ரம் விபீஷணம் உபஸ்திதம். வானத்தில் ராமர் இருக்கிற கேம்ப்கிட்ட வந்துட்டு கத்தினாராம், பார்க்கறதுக்கே மீசையும் மீசையும் வச்சுட்டு பயங்கரமாக, விபீஷணன் ராட்சசன் இல்லையோ அதனால் பயங்கரமாக இருக்காராம் பார்க்கறதுக்கு, கதையை வேற வச்சுட்டு வந்திருக்கார். வந்த உடனே கீழே இருந்த கேம்பில் இருந்த வானராள்லாம், ஐயோ ராட்சசன் வந்திருக்கான்னு கல் எடுத்தார் அடித்தாலும், விபீஷணன் வந்திருக்கான் ராட்சசன் வந்திருக்கான் அப்படின்னு அவர் கத்துற சர்வலோக சரண்யாய. இந்த வானராள் கிட்ட பேசினாராம் என்ன அப்படின்னா, என்னை எப்படியான ராமர்கிட்ட போய் சேர்த்துடுங்கோப்பா அப்படின்னு. எப்பேற்பட்ட ராமன்னா சர்வலோக சரண்யாய. ராமர் வந்து கேவலம் வானராளுக்கு மட்டும்தான் அடைக்கலம் அப்படின்றது கிடையாது, ராமர் கோஷ்டியிலேயே குஹனும் இருப்பார், வசிஷ்டரும் இருப்பார், வானராளும் இருப்பா, கரடியும் இருக்கும், சம்பாத்தியும் இருக்கும், ஜட்டாயுன்ற கழுகும் இருக்கும், அணிலும் இருக்கும், ராட்சசாலும் இருப்பாப்பா. ராமர் வந்து உங்களோட சொத்துன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க, சர்வலோக சரண்யாய, எல்லா லோகத்துக்கும் சரண்யனவன் ராகவாய. அது மட்டும் இல்லாமல் சர்வலோக சரண்யன்றதை தாண்டி அந்த வம்சத்திலேயே யார்கிட்ட போய் காலில் விழுந்தாலும் ரகுவம்சம், அப்பேற்பட்ட வம்சத்தில் போய் காலில் விழுந்தா காப்பாற்றாமல் இருக்க மாட்டா, அப்பேற்பட்ட வம்சத்தில் வந்த பெருமாளவர் அப்படிங்கிறார். மகாத்மனே, எப்பேற்பட்ட வம்சமாக இருந்தாலும் சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்கும், என்னென்னா ரகுவம்சத்திலேயே சில அசமஞ்சுகள் இருந்தது, அசமஞ்சஸ்ன்னு பேர். அது வந்து அவன் ஒரு ராஜா, அந்த ராஜா என்ன பண்ணுவான்னா அயோத்தியாவில் இருக்கிற குழந்தைகளெல்லாம் சரயூ நதியில் போய் முக்கி முக்கி கொண்டுடுவானோ, அவனுக்கு அதில் ஒரு சந்தோஷம். அந்த மாதிரியும் அந்த ராஜா இருந்தால் அதுக்கப்புறம் அந்த ராஜாவை காட்டுக்கு நாடு கடத்தினா அப்படின்லாம் சரித்திரம் உண்டு. அந்த மாதிரியா ராமர் அப்படின்னா, மகாத்மனே, மகாத்மாவான ராமர், நிவேதயத்தை என்னை போய் நிவேதனம் பண்ணிடுங்கோ. நம்மெல்லாம் வடை பாயசம்லாம் பண்ணி நிவேத்தியம் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி என்னை ராமருக்கு நிவேதனம் பண்ணிடுங்கோ அப்படின்னு விபீஷணன் சொல்கிறார். விபீஷணன் தான் வந்திருக்கேன்றதையும் சொல்கிறார், விபீஷணம் உபஸ்திதம். வேறு எதுவும் வேஷத்துலலாம் வரல, பேர கீரை மாற்றிக்கல, நான் ராவணனோட தம்பி, நான் வந்திருக்கேன், ராமர்கிட்ட சரணாகதி பண்ணுறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு ராமர்கிட்ட சொல்லுங்கோ. இதெல்லாம் போயின்னு ஒன்று இந்த வானராள்லாம் போய் வெயிட் பண்ணுங்கோடா, கல்லாலெல்லாம் அடிக்காதீங்கோ, முதல்ல ராமர்கிட்ட போய் கேட்டுட்டு வரலாம்
அப்படின்னு சொல்லி ராமர் கிட்ட சொல்றா. ராமர் ஒரு இங்கே ஒரு கான்ஃபரன்ஸ் போடுற, ராவணன் சபையில் நடந்த மாதிரி இவர் ஒரு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், நாலு பேர் அஞ்சு பேரை வச்சுட்டு கான்ஃபரன்ஸ் நடத்துறார். ராமர் முதல்லயே, ராமர் தான் டிசைடிங் அத்தாரிட்டி, எம்டி அவர் தான், அவர் தான் டிசைட் பண்ணணும், அவர் டிசைட் பண்ண போது தான் நடக்கும். ஆனால் அப்படி இருக்கிறச்சே நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்கோ, விபீஷணனை சேர்த்துக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது தான் இங்கே டிபேட்டு, இங்கே கான்ஃபரன்ஸு. இதில் அவா அபிப்பிராயத்தை சொல்லுங்கோ அப்படின்னு கேட்குறார். முதல்ல சுக்ரீவன் சொன்னான், ஏதோ விபீஷணன் வந்திருக்கானா, அவனெல்லாம் சேர்த்துக்கக்கூடாது, ஏன்னா இங்கே சேர்த்துட்டதுக்கப்புறம் இங்கே இருக்கிறவாளெல்லாம் கெடுத்துடுவான் அவன், கெடுத்து நம்மளோட ஆர்மியை வீக் பண்ணிவிடுவான் விபீஷணன், அதனால் அவனை சேர்க்கக்கூடாதுன்னு சுக்ரீவன் முதல்ல சொன்னார். அப்புறம் அங்கதன் சொன்னானா, சுஷேணன்ற வைத்தியர், மெடிசன், அவர் டாக்டர் கம் வாரியர் அந்த மாதிரி சுஷேணன் அவர் சொன்னார், இல்லை இல்லை சேனை கலங்கி போயிடும், போய் பேதம் பண்ணிவிடுவான் நம்மளெல்லாம் பற்றி தப்பு தப்பாக சொல்லி அவன் பக்கம் எழுத்துட்டுருவான், அதனால் அவனை சேர்த்துக்கக்கூடாது அப்படின்னு சுஷேணன் சொன்னான். அப்புறம் அங்கதன் சொன்னான், சேர்த்துக்கலாம், சேர்த்துண்டு அவனுக்கு ஒரு காரியத்தை கொடுத்து பார்ப்போம், ப்ராஜெக்டை கொடுப்போம், அவன் என்ன பண்ணான்னு ஆஃபீஸ்லேயே வச்சுக்கலாம், இல்லைன்னா அவனை டிஸ்மிஸ் பண்ணிடலான்ற மாதிரி இவங்கிட்ட நம்பிக்கையான ஒரு காரியத்தை கொடுத்து பார்ப்போம், இவன் அதை பண்ணான்னா நம்ம கோஷ்டிலேயே வச்சுக்கலாம், இல்லைன்னா துரத்திடலாம் அப்படின்னு சொல்லி அங்கதன் சொன்னானான். அப்புறம் மைந்தன் சொன்னானா, மைந்தன் ஒரு வானரன், அவன் சொன்னானா, இவனையே வேவு பார்ப்போம், இவனை சேர்த்துட்டுருவோம், சேர்த்துட்டு இவனை பற்றி லங்கையில் ஒரு ஆளை நினச்சி இவன் எப்படிப்பட்டவன்றதை கேட்டுன்னு வர சொல்லுவோம், இங்கே இருக்கிற வாழ்க்கெல்லாம் பழக விடுவோம், அதாவது இவன்கிட்டயே ஒரு க்ளோஸாக ஒருத்தர் பேசுகிற மாதிரி இவனை ஏற்பாடு பண்ணி இவன் நல்லவன் தானா நிஜமாவே அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு, அந்த மாதிரி கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. எப்படி அப்படின்னா, ஒருத்தன் இன்னொரு கேங்கிலேருந்து வந்திருக்கான், இங்கே வந்து நடிக்க போகிறான் அப்படின்னா அவனை ஒரு பத்து நிமிஷம் பேச விட்டாலே போகிறோம், முன்னுக்கு பின் முரணாகவே பேசுவான், கான்டெக்சுவலாகவே பேச மாட்டான், உளருவான், பொய் சொல்லுவான், மூஞ்சியெல்லாம் வேர்க்கும், அது அதிலே கண்டுபிடிச்சிடலாம் இவன் வந்து ஃப்ராடு அப்படின்னு. அந்த மாதிரி இவனை வேவு பார்ப்போம், கண்டுபிடிச்சிடலாம் விபீஷன் உண்மையானவனா இல்லையா அப்படிங்கிறதுன்னு மைந்தன் சொன்னான். ஜாம்பவான் பேசினார், என்னத்துக்கு இதெல்லாம் பேசிட்டு அவனை சேர்த்துக்கவே கூடாது அப்படின்னாராம். எதுக்கு அப்படின்னா, அவன் வந்து தேசமும் சரியில்லை காலமும் சரியில்லை, அதேச கால சம்பிராப்தா, இவன் வந்து தேசம் சரியில்லை, எப்போ வந்திருக்கணும் இவன் நியாயமா, சீதை எப்போ கடத்தின்னு போனான் ராவணன், அப்போவே இல்லை வந்திருக்கணும், அப்போவே பெருமாள் எங்க ஐயோ ஐயோ அழுதுன்னு இருந்தாரு சீதை ஜானகின்னு, அப்போ வரலையா இந்த பய, இப்போ ராமர் வந்திருக்கார் இங்கே சமுத்திரத்துக்கிட்ட வந்துட்டார்னோடனே தெரிஞ்சுட்டு வந்துட்டானா, இவனை சேர்த்துக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் அக்காலத்தில் வந்திருக்கான் பெருமாள், அங்கே எழுதுன்ற கரைச்சே போய் என் அண்ணா தான் கடத்தின் வந்திருக்கான், உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு காலில் விழுந்திருக்கணும், அப்போ வரலையா, இப்போ நாளைக்கு யுத்தங்கிறப்ப வந்து சேர்றான்னா இவனை வந்து சம்திங் ஃபிஷி அப்படின்னாராம் ஜாம்பவான், இவனை சேர்த்துக்கவே கூடாது அப்படின்னு சொன்னார். எல்லாரும் பேசி முடிச்சதுக்கப்புறம் ஹனுமார் பேச ஆரம்பித்தாராம். ஹனுமார் பேசுறச்சேயே, அத சம்ஸ்கார சம்பன்னா ஹனுமான் சச்சிவோத்தமாக அப்படின்னு சொல்லி ஹனுமார் பேசுறதுக்கே ஒரு விசேஷம் வால்மீகி சொல்கிறார். சம்ஸ்காரம் மெச்சூர்டாக பேசினாரா ஹனுமார், என்ன அப்படின்னா, எனக்கு இப்போ இத்தனை பேர் பேசியிருக்கா, இத்தனை பேர் பேசினதுக்காக அவளோட டிபேட் பண்ணணும், அவள் சொன்ன பாயிண்ட் எல்லாம் தப்புன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக நான் பேச போகிறதுக்கு இல்லை, போகிறது கிடையாது. நைவ வாதாது என்ன சங்கர்ஷாது, சில பேருக்கு ஒருத்தர் பேசினா அது கரெக்டாக இருந்தாலும் தப்புன்னு சொல்கிறதுலேயே நோக்கு இருக்கும், என்னதான் மாமியார் மாட்டு பொண்ணு என்ன சொன்னாலும் தப்புன்னு தான் மாமியார் சொல்லுவோம், அந்த மாதிரி அதுக்காக நான் பேசுறதுக்கு வரல, நான் சங்கர்ஷாது. இன்னொன்று, என்னோட பேச்சாற்றலில் காமிக்கிறதுக்காக நான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரியான நோக்கமும் எனக்கு கிடையாது. நான் எதுக்காக பேச போகிறேன்னா, ராமகௌரவாத்து, எப்பேற்பட்ட சந்நிதி இது, இங்கே வந்தான்னா அவளுக்கு நல்லது தான் நடக்கணும், அப்பேற்பட்ட சந்நிதி, அதே எப்பேற்பட்டவா வந்தாலும் அவளுக்கு அடைக்கலம் உண்டு, அந்த மாதிரியான சன்னதி இது, அங்கே போய் அதுக்காக தான் நான் பேசுகிறேன் இப்போ அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்து என்ன பேசினார் அப்படின்னா, விபீஷணன் நல்லவன் தான், அதனால் அவனை சேர்த்துக்கிறதுல தப்பே கிடையாது, ஒரு ஒருத்தர் சொன்ன பாயிண்ட்டையும் ரெஃப்யூட் பண்ணுறார் ஹனுமார், நம்பிக்கையானவன் நம்பிக்கையான காரியத்தை கொடுத்தா அவனை பற்றி தெரிஞ்சிடலான்னு சொல்லி ஒருத்தர் சொன்னால் அப்படி கிடையாது, நம்பிக்கையானவர்கிட்ட தானே நம்பிக்கையான காரியத்தை கொடுக்க முடியும், அப்போ இவர் நம்பிக்கையானவரா இல்லையான்றது தெரியாமல் எப்படி அந்த நம்பிக்கையான காரியத்தை கொடுக்கறது, அதனால் அந்த பாயிண்ட் தப்பு அப்படின்னுட்டாரான். அதுக்கப்புறம் இவனை வேவு பார்ப்போம், இங்கே அவனை சேர்த்துப்போம், சேர்த்துட்டதுக்கப்புறம் இவன்கிட்டயே ஒருத்தர் க்ளோஸாக பழகி இவனை எப்படி நல்லவனா இல்லையான்னு பார்க்கலான்னு ஒருத்தர் சொன்னார், அதுவும் தப்பு, ஏன்னா இவன் நல்லவனாகவே தான் வந்திருக்கான்னு வச்சுப்போம், வச்சுட்டதுக்கப்புறம் இவன் கூட பேசுகிறவா ஒரு நாள் இல்லை இல்லை, ஒரு நாள் உங்களை செக் பண்ண சொன்னால் அதுக்காக தான் நான் இவ்வளோ க்ளோஸாக உங்களோட பழகினேன்னு சொன்னால் அவனுக்கு ஹர்ட் ஆகிடும் அது,
நம்ம கோஷ்டியில் கெட்டவனாக வந்தால் கூட அவன் நல்லவனாக ஆனமே தவிர நல்லவன் வந்து அவஸ்தப்பட்டுன்னு வச்சா தெரியாதனமா இங்கே வந்துட்டோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுற மாதிரியான இடம் இது இல்லை, ராமர் சந்நிதி அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லி ஹனுமார் சொல்கிறார். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் சொன்னார், அதேச காலத்தில் வந்திருக்கார், சரியான காலத்திலையும் சரியான தேசத்திலையும் வரலை அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். இவர் வந்தது தான் சரியான காலம் சரியான தேசம். ஏன்னா அப்போ இத்தனை நாள் ஏன் வரலையேன்னு கேள்வி கேட்டால், இத்தனை நாள் ராவணனுக்கு உபதேசம் பண்ணியிருக்கார் அவர், அண்ணா கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்னு கெஞ்சி பார்த்துருக்கார், அழுது பார்த்துருக்கார், எதனாலையும் வேலைக்கு ஆகலைன்னு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சதுக்கப்புறம் ராமர்கிட்ட தான் சரணாகதி பண்ணுறதுன்னு வேறு வழி இல்லை, அவங்க கூட இருக்க முடியாது, அப்பேற்பட்டவனோட அடமெண்ட்டாக இருக்கிறவனோட நம்மளால் இருக்க முடியாதுன்னு தெரிஞ்சிருக்கோம் அவருக்கு, தெரிஞ்சு இங்கே வந்துட்டார் அப்படின்னு ஹனுமார் ஒவ்வொருத்தர் சொன்ன பாயிண்ட்டையும் ரெஃப்யூட் பண்ணிட்டே தப்பு தப்புன்னு சொல்லிட்டு தன்னோட பாயிண்ட்டெல்லாம் சொல்லிட்டு வந்தார். சொல்லி முடித்ததுக்கப்புறம் பெருமாள் பேச ஆரம்பிக்கிறார். என்ன அப்படின்னா, அதராமஹா பிரசன்னாத்மா ஸ்ருத்வா வாயு சுதஸ்யஹ அப்படின்னு சொல்லி இப்போ தான் ராமர் தன்னையே உணர்ந்தாராம். என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு பாயிண்ட் சொல்கிறா, ஹனுமார் தான் நம்மளோட பாயிண்ட்டை கரெக்டாக புரிஞ்சுட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி ராமர் பேச ஆரம்பிக்கிறார். மமாபி து விவக்ஷாஸ்தி காசித் பிரதிவிபீஷணம், நீங்கள்லாம் பேசி முடிச்சாச்சா, எனக்கும் கொஞ்சம் சொல்ல வேண்டிய பாயிண்ட் இருக்குது நான் சொல்கிறேன் அப்படின்னாராம். சொல்லி என்ன பாயிண்ட் அப்படி சொன்னார் அப்படின்னா, மித்திரபாவேன சம்பிராப்தம் நத்திய ஜெயம் கதஞ்சன தோஷோ யத்யபி தஸ்ய ஸ்யாத் சதாமே ததகர்ஹிதம். முடிச்சுட்டார். முதல் சர்மஸ்லோகம்னு பேர் இதுக்கு, ரெண்டு சர்மஸ்லோகம், இது ஒன்று சகிருதேவ பிரபன்னாயன் பின்னாடி வரப்போகிறது. சர்மஸ்லோகம் அப்படின்னா என்னென்னா, ஃபைனல் டெசிஷன், முடிவு அப்படின்னு அர்த்தம். என்ன முடிவு பண்ணியிருக்கார் அப்படின்னா, ஆஃபீஸில் கான்ஃபரன்ஸ்லாம் நடக்கும், நடக்கிறச்சே ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு சஜஷன், நம்ம கம்பெனியை இப்படி முன்னேற்றலாம் அப்படி முன்னேற்றலாம்னு சொல்லி ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு பாயிண்ட் சொல்கிறச்சே பாஸ் மட்டும் கம்ப்யூட்டர் உட்காந்து நோண்டின்னு இருப்பார். அப்படின்னா அவர் அதை கேட்டுருப்பார், கேட்டுட்டு தான் என்ன டெசிஷன் எடுக்கிறாரோ அதுதான் ஃபைனல். எல்லாம் அவர் பேசி முடித்தா, இந்த ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாம் பேசி முடித்ததுக்கப்புறம் ஒரு மெசேஜோ இல்லை ஒரு ஸ்க்ரீனில் போட்டு காமிப்பான், இதுதான் எம்டியோட ரெசல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி ராமர் இப்போ ஏற்பட்ட கம்பெனியில் ராமர் தானே ஹெச்ஓ எம்டி சிஇஓ ராமர், அவர் என்ன டிசிஷன் எடுத்தார்னா, மித்திரபாவேன சம்பிராப்தம் நச்ச ஜெயம் கதஞ்சன ஃப்ரெண்டு அப்படின்னு ஒருத்தன் இவர் வந்திருக்கிறவன் விபீஷணன் சரணாகதி பண்ணிட்டான், ஆனால் அவனை கூட ஃப்ரெண்டாக பாவிக்கிற பெருமாள், அவன் காலெல்லாம் விழ வேண்டாம் ஷேக் ஹேண்ட் பண்ணாலே போகிறோம், அப்போ ஷேக் ஹேண்ட் பண்ணினாலே நான் காப்பாற்றுவேன், நத்திய ஜெயம் கச்சஞ்சன அவனை கைவிடவே மாட்டேன். ஏன் அப்படின்னா, தோஷோ எத்யபி தஸ்ய ஸ்யாத், தப்பு தான் பண்ணியிருக்கட்டமே அவன் இத்தனை நாள் வந்தால் நான் பார்த்துக்கிறேன். சதாமே ததகர்ஹிதம், சாதுக்கள் என்ன பண்ணுவா அப்படின்னா, ஒரு மொத்தம் வந்து ரொம்ப கெட்டவனா சின்ன வயசுலலாம் ரொம்ப நன்னடத்தையே இல்லாதவன், கோவிலுக்கு போய் ஒரு ஆச்சாரியனை போய் அடைஞ்சா கூட இத்தனை நாள் இப்படி இருந்தியாப்பா இனிமேல் இப்படி இருந்தான் சொல்லுவாளே தவிர சி ஓரம் போ அப்படின்னு ஒதுக்க மாட்டா, அப்பேற்பட்டவா வழி வழியில் தான் நாமளும் போனோம் அப்படின்னு ராமர் பேசுகிற. பேசி முடிச்சுட்டார். இது ஒரு ஸ்லோகம் தான் சொன்னார் ராமர், அதனால் நத்திய ஜெயம் இவனை கைவிடவே கூடாது, இவனை சேர்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டார். சுக்ரீவன் பார்த்தான், என்னடா அது நம்ம இவ்வளோ பேசியிருக்கோம் இந்த ஆள் சேர்த்துக்கலான்னுட்டாரு அப்படின்னு சுக்ரீவன் பார்த்தான். பார்த்தது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்லோகத்தையும் ஒரு வாட்டி சொல்லி பார்த்தான், மித்ரபாவன சம்பிராப்தம் நத்திய ஜெயம் சிந்தனை தோஷம் வச்சு, ஆ நல்லாயிருக்கு ஸ்லோகம் நல்லாயிருக்கு, ஓகே இதை பற்றி கொஞ்சம் விஸ்தாரமாக பேசு இது ஆலோசனை பண்ணானா சுக்ரீவன் தன்னோட மனசுக்குள்ளேயே. ஸ்லோகம் நல்லா இருக்குது, இவர் சொன்னதும் நல்லா தான் இருந்தது, ஆனால் கொஞ்சம் விஷயந்தான் இடிக்கிறது, சேர்த்துக்கலாங்கிறாரு சேர்த்துக்க கூடாதுன்னு தானே நாம் சொல்லிட்டு இருக்கோம் இத்தனை நாளி, நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி, தத சுபதரம் வாக்கியம், ராமர் சொன்னது சுபம் சுக்ரீவன் சொன்னது சுபதரமாக, கம்பேரிட்டிவ் டிகிரி, குட் பெட்டர் பெஸ்ட்டுன்னு சொல்கிறா இல்லையா, கம்பேரிட்டிவ் சூப்பர் லேட்டிவ்னு, அந்த மாதிரி ராமர் சுபமாக பேசினார் சுக்ரீவன் சுபதரமாக பேசினானா, என்னென்னா அவனை சேர்த்துக்க வேண்டாம், சேர்த்துட்டா பிரச்சனை நம்மளை நம்ம ரெண்டு பேரை பிரிச்சுடுவாள், நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்பை அவன் கெடுத்துடுவான் அப்படின்னு சொன்ன உடனே ராமருக்கு கோவம் வந்துட்டான். அதனால் அண்ணாவை விட்டுட்டு வந்திருக்கான், அந்த பாயிண்ட் வேறு சொன்னான் சுக்ரீவன். சொன்ன உடனே என்ன சொன்னார்னா, அண்ணாவை விட்டுட்டு யாரானா வருவாடா, சொந்த அண்ணா கூட தானே நிற்கணும் அப்படின்ன உடனே ராமர் லக்ஷ்மணனை பார்த்து இப்படி ஈஷ துஸ்மயமானஸ்து லக்ஷ்மணம் புண்ணிய லக்ஷணம் கொஞ்சம் சிரித்தார் அப்படி. என்ன அப்படின்னா, அதுக்கு இந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம்னா, இவனே அப்போ அண்ணாவை விட்டுட்டு வந்த வந்தானே இவன், இவன் இன்னொருத்தனை சொல்கிறான் பாதுன்னு நினச்சிட்டு பெருமாள் சிரிச்சாரான். சிரித்ததுக்கப்புறம் சொன்னாராம், நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை கெடுத்துடுவான்லாம் நீ நினைக்காதப்பா, நான் சர்வே பிராதரஸ்தாத பவந்தி பரதோபமாக, தம்பிகள் தம்பி அப்படின்னா பரதன் மாதிரி எல்லாரும் ஆயிட முடியாதுப்பா, லக்ஷ்மணனை கூட சொல்லலை பரதன் தான் சொல்கிறார், ஏன்னா பரதனை சொன்னால் தான் லக்ஷ்மணனுக்கும் பிடிக்கும்னு ராமருக்கு தெரியும், அதனால் பரதனை சொன்னார். மத்விதாவா பிதுஃப் புத்திராகா, பையன் அப்படின்னா என்ன மாதிரி பையன் உலகத்திலே யாரும் கிடையாது, ஏன்னா
எங்கள் அப்பாவும் என்னையும் மாதிரி ரிலேஷன்ஷிப் யாருக்குமே கிடையாது. நான் கிளம்பி 5வது நாள் எங்கள் அப்பா பிராணன் விட்டாருப்பா. அப்பேற்பட்ட அப்பா, அப்பேற்பட்ட அப்பாவோட வாக்கியத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காக 14 வருஷம் காட்டில் இருக்கேன். அந்த மாதிரி புள்ளன்னா என்ன மாதிரி மிஞ்சிக்கிறதுக்கு ஆள் கிடையாது அப்படிங்கிற. அது மட்டும் இல்லை, சுகிருதோவா பவத்விதா, ஒன்ன மாதிரி நட்புங்கிறது நண்பன் அப்படின்னா அதுக்கு சுக்ரீவன் தான் எக்ஸாம்பிள்ப்பா. அதனால நீ அப்படிலாம் கவலைப்படாத, நம்மளெல்லாம் யாரும் பிரிச்சிட முடியாது அப்படின்னு சொன்னார். சொன்னது மட்டும் இல்லாமல் அடுத்தது சொல்கிறார், அடுத்த சரம ஸ்லோகம், அடுத்த ஒரு டெசிஷன். சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ஜயாச்சதே அபயம் சர்வபூதேபியோ ததாமியே தத்வதம் மம. ஒரு தரம் என் காலில் வந்து உழுந்து ராமா நான் உன்னுடையவன் அப்படின்னு சொன்னான்னாக்க அபயம், அவனுக்கு அபயம் கொடுக்கறது தான்ப்பா என்னோட விரதம். யார்கிட்ட இந்த அபயம் கொடுப்பேன்னா சர்வபூதேபியா, அனைவருக்கும் கொடுப்பேன். யார் யாரெல்லாம் என் காலில் வந்து விடுறாளோ அவாவாளுக்கெல்லாம். அந்த தேசிகன் அப்படியே இந்த ஸ்லோகத்தை தமிழில் சொல்கிறார். என்னென்ன, ஒரு காலே சரணாக அடைகின்றாருக்கும், ஒரே ஒரு தடவை சரணாக அடைகின்றார். யார் யாரெல்லாம் சரணாகதி பண்ணுறாளோ, உனக்கடிமை ஆகின்றேன் என்கின்றாருக்கும், ராமா நான் உன்னை சேர்ந்தவன், ராமா தவாஸ்மி அப்படின்னு யார் யாரெல்லாம் சொல்கிறாளோ அவளுக்கு, அறுக்காதே அனைவருக்கும் அனைவராலும் அஞ்சேலன் அருள் கொடுப்பான். அனைவருக்கும் சர்வேபியா அப்படிங்கிறது சம்ஸ்கிருத சப்தத்தில் பஞ்சமி அர்த்தமும் வரும், ஷஷ்டி அர்த்தமும் வரும், ஆறாம் வேற்றுமையும் வரும், அஞ்சாம் வேற்றுமையும் வரும். அதுக்கு என்ன அர்த்தம்னா அனைவருக்கும் சரணாகதி பண்ணுவானா, அபயம்னு கொடுப்பானா. யார் அனைவர்னா இவாதான் வரணும், அவாதான் வரணும், அரக்கோணத்தில் இருக்கிறவாதான் வரணும், மயிலாப்பூரில் இருக்கிற வரக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. இல்லை இந்தியாவில் இருக்கிறவாதான் வரணும், பாகிஸ்தான்காரெல்லாம் வரக்கூடாதுன்னா ராமர் கிட்ட கிடையாதான். யார் வந்தாலும் சரணாகதி பண்ணிட்டான்னா அபயம்னு ராமர் கொடுத்துருவானா. இருக்காலும் எழில் முனிவர் நினைவினாலும் இவையறிவார் செயலுடன் இசைவினாலும் நெருக்காத நீள் விரதம். இந்த விரதம் எப்போ, வெறும் ராமாவதாரத்தில் மட்டுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது, கிருஷ்ணாவதாரத்திலையும். என்ன சொல்கிறார், மாமேகம் சரணம் ரஜ அப்படின்னு சொல்லி நீ கவலையப்படாத, மா சுஜகா என் காலில் வந்துட்டேன்னா நீ கவலைப்படாமல் இரு அப்படிங்கிறார். அதனால தான் உப்ளியப்பன் கோவில்னு கும்பகோணத்தில் உண்டு அந்த பெருமாள் கையிலெல்லாம் மா சுஜகா மாமேகம் சரணம் ரஜான்னு எழுதியிருக்கு. இந்த காலை பிடிச்சிக்கோப்பா, காலை வேற காமிக்கிறார் நம்மளுக்கு, அவ்வளோ ஸ்பூன் ஃபீடுன்னு சொல்லுவா. அதுக்கு பேர் வாழைப்பழத்தை உரிச்சி வாயில் வேற வைக்கிற, அப்போ கூட சாப்பிடாமல் இருந்தோம்னா நம்ம மேலே தான் தப்பு. அதனால் பேர்பட்ட பெருமாள் வந்திருக்காருன்னா அவர்கிட்ட போய் சரணாகதி பண்ணிடணும். சொல்கிறார், அபயம் சர்வபூதேபியோ ததாம் ஏதத் விரதம் மம. விபீஷணனுக்கு சரணாகதி கொடுப்பேன். யார்கிட்ட என்னென்னா, விபீஷணனை யார் யாரெல்லாம் சேர்த்துக்க வேண்டாம்னு சொன்னாலோ, எப்பேற்பட்டவா வந்தாலும் சுக்ரீவன் விபீஷணனுக்கு சரணாகதி கொடுத்தாச்சு, அபயம் கொடுத்தாச்சுன்னா கொடுத்தது தான் அப்படிங்கிற சொல்லி முடித்ததுக்கப்புறம் சுக்ரீவன் கிட்டே கொஞ்சம் கம்பீரமாக பேசுகிற, சுக்ரீவா உன்னோட வானர சைன்யத்தை நம்பி நான் இங்கே வரலை, உன்னை நம்பி நான் இங்கே வரல, லக்ஷ்மணனை நம்பி வரல, என்னோட கோதண்டத்தை வில்ல நம்பி வரல, அம்பை நம்பி வரல, என்னோட கை ஒரு கை மொத்தத்தையும் நான் நம்பி வரல, என் கையோட விரலில் நம்பி வரல, விரலில் இருக்கிற நகம் போரும்ப்பா எல்லாரையும் கிழிச்சு போட்டுடுவேன் அப்படின்னு சொல்லி அங்குல்யத்கிரேணதான் ஹன்யா மிச்சன் ஹரிகணேஸ்வரா. நிசுமாவதாரம் ஞாபகம் வருது பெருமாளுக்கு. நிசுமாவதாரத்தில் என்ன அம்பு வில்லெல்லாமல் வச்சுட்டு இருந்தார், இல்லை ஒரு 4-5 பேரை கூட்டின்னு போனாரா, தான் ஒருத்தர் தான் வந்தார், நகத்தை வச்சு ராட்சச சம்ஹாரம் பண்ணார். அந்த மாதிரி அந்த ஞாபகம் வருது ராமருக்கு, நகத்தாலே கிழிச்சிடுவோம்ப்பா நீ அதனால் கவலைப்படாத, போய் விபீஷணனை கூட்டின்னு வா அப்படின்னு சொல்கிறச்சேவே விபீஷணோவா சுக்ரீவா எதிவா ராவணஸ்வயம். விபீஷணன் வந்திருக்கான், அவனுக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் போட்டு டிசிஷன்லாம் எடுத்து கூட்டிங் வரா மாதிரி ஆச்சு. பின்னாடியே ராவணன் வந்திருந்தான்னு வச்சுக்கோயேன், அவனுக்கு ஒரு திருப்பி ராவணன் வந்திருக்கான்னு ஒரு சபையை போட்டு டைம் வேஸ்ட் அடிக்காத, அவனையும் கூட்டின் வா அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புகிறார் சுக்ரீவன்ட்ட. இப்போது ஒரு விஷயம் நாம் பார்க்கணும், விபீஷணன் வந்தான் ராமர் சேவிக்கிறதுக்கு. விபீஷணனை பற்றி தான் கான்ஃபரன்ஸ் நடந்தது, சேர்த்துக்கலாமா வேணாமான்னு. விபீஷணன் பின்னாடி 4 ராட்சசர்கள் வந்திருக்கான், விபீஷணன் நம்பி வந்திருக்கான் ராமர்கிட்ட நாம் போய் காலில் உழுவோம்னு சொல்லி. அந்த 4 பேரை பற்றி விசாரமே பண்ணலை. ஏன் அப்படின்னா அதுதான் ஒரு பாகவதால முன்னின்று நாம் ராமரை போய் நமஸ்காரம் பண்ணோன்னா அந்த பாகவதர்கிட்ட தோஷம் இருக்கான்னு வேணான்னு கூட பெருமாள் பார்ப்பார். பெருமாள் பார்க்க மாட்டா, பக்கத்தில் இருக்கிறவாள்லாம் பார்ப்பா. ஆனால் பாகவதரை முன்னிட்டு வந்திருக்கிறவாளை பெருமாள் சாட்சாத்தா எது கொசினே கிடையாது அவளுக்கு. அதனால பாகவத தர்மத்தை இங்கே சொல்றது அப்படின்னு சொல்லுவா. விபீஷணன் வந்தான், வந்த உடனே சேக்கன் மித்ரபாவேன சம்பிராப்தம்னு தானே இவர் சொல்லியிருக்கார், ஃப்ரெண்ட் ஆனா போறோம் ஹேண்ட் ஷேக் பண்ணா போறோம்னு. நான் பாதையோகோ சரணான் வேஷி, காலில் வந்து சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணானா. பண்ணதுக்கப்புறம் சொன்னானா உடனே ராமர் கேட்கிறார், இவாளுக்கெல்லாம் அந்த பயம் போனோம், என்னதான் ராமர் இவரை சேர்த்துட்டாலும் இவன் எதிரிகிட்டேருந்து வந்திருக்கானே அப்படின்னு உடனே
ராமர் கேட்குறார், லங்கையில் என்னென்னப்பா இருக்குது, எத்தனை வீரர்கள் இருக்கா, எத்தனை யானைகள் இருக்குது, எத்தனை குதிரைகள்லாம் இருக்குது, எத்தனை வாசல்கள் இருக்குது, எத்தனை டவர் இருக்குது, ஓப்பனிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத மொத்தத்தையும் கேட்குறேன். மொத்தத்தையும் விபீஷணன் ராமர்கிட்ட சொல்கிறான். சொன்னதுலேருந்தே தெரிஞ்சு மீதி வானர் ஆளுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு, ஆஹா சரி விபீஷணன் வந்து சரியான ஆள் தான், நம்ம தான் தப்பாக நினச்சிட்டுருக்கோம் அப்படி அப்படி பண்ணிட்டேன். ஏன்னா யாரும் தப்பாக நினச்சிக்கூடாது ராமரை, ரெண்டாவது நாம் சொல்கிறான் கேட்கலையே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக விபீஷணன் மொத்த ரகசியத்தையும் சொல்ல சொல்லிட்டார் லங்கையை பற்றி. அதுக்கப்புறம் சமுத்திரம் எதிர்க்க இருக்குது, ராமரை பார்த்து என்ன பண்ணுறது சமுத்திரத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கிறச்சே விபீஷணன் சொன்னான். விபீஷணனுக்கு என்ன டெக்னாலஜி யூஸ் ஆச்சு, சரணாகதி பண்ணால் நடந்துடும் அப்படின்னு விபீஷணனுக்கு தெரிஞ்சுது. அதே ராமர்கிட்டயே சொன்னான், சமுத்திரம் ராகவோ ராஜா சரணம் கத்து மருகதி, சமுத்திரத்துக்கிட்ட நீங்கள் சரணாகதி பண்ணுங்கோ, உங்களுக்கு உங்களுக்கும் கை மேலே பலன் கிடைக்கும். ஏன்னா அவனுக்கு அது கிடச்சிடுது, சரணாகதி பண்ணால் கை மேலே பலன் ராமர் சேர்த்துன்ட்டார் தன்னை. அப்போ உடனே இந்த ஐடியா ராமருக்கும் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நினச்சி சொன்னாரா, ராமரும் சரி சொல்கிறானேன்றத சார் நான் போய் சரணாகதி பண்ணுறதான் என் ரேஞ்ச் என்ன தெரியுமா அப்படின்லாம் இல்லாத பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி பிரதிசிஷ்யே மகோததே படுத்துட்டாராம். சமுத்திரத்தை நோக்கி தபஸ் பண்ணாராம், படுத்துட்டு தபஸ் பண்ணாராம். அது எப்படி இருந்தது அப்படின்னா கம்பன் சொல்கிறான், கருணையின் கடல் கிடந்தனன், எதிர்க்க உப்பு சமுத்திரம், இங்கே கருணா சமுத்திரம், ரெண்டு சமுத்திரமும் எதிர்க்க எதிர்க்க பார்த்து படுத்துட்டுது அப்படின்னு கம்பன் சொல்கிறான். மூணு நாள் ஆச்சு, சமுத்திர ராஜா எழுந்து வரணும் வரல, பார்த்தார் பெருமாள் தர்பசயனத்தில் படுத்துட்டுருக்கார். படுத்துட்டுருக்கச்சே கையை ரங்கநாதர் மாதிரி தலைக்கு தலகாணி மாதிரி வச்சு படுத்துட்டுருக்கார். அந்த கை எப்படி இருந்ததுன்னு வால்மீகி வர்ணிக்கிறார். புஜக போகாபம், ஆதிசேஷன் எப்படி மலப்பாம்பு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கை உருண்டு திரண்ட புஜம் இருக்குது தான். கோசஹஸ்ர பிரதாதாரம், பல மாடுகளை தானம் பண்ண கை அப்படின்னு சொல்லி அந்த கையை வர்ணிக்கிறார். வர்ணித்த உடனே சமுத்திரம் வரல, பார்த்தார் பெருமாள் எழுந்த அந்த இந்த தர்பத்தில் படுத்துட்டுருக்க பெருமாள் இன்றைக்கும் திருப்புல்லானியில் போய் சேவிச்சோன்னா கோயில் இருக்குது திருப்புல்லானியில், திருப்புல்லானி தர்பசயன ராமன் ஆதி ஜெகநாதன் பெருமாளுக்கு பேர். தர்பத்தில் பெருமாள் படுத்துட்டுருப்பார், அந்த சேஷவாகனம்லாம் கிடையாதுங்க. பெருமாள் தர்பத்தில் ராமன் படுத்துட்டுருப்பார், மீதி இடத்துலலாம் ரங்கநாதர் படுத்துட்டுருப்பார், வேறு ஏதாவது பெருமாள் தான் படுத்துட்டுருப்பார். ராமாவதாரத்தில் பெருமாள் தர்பசயனத்தில் படுத்துட்டு திருப்புல்லானியில், திருப்புல்லானி பெருமாளை சேவிச்சுட்டு திருப்புல்லானி பாயசம் ஃபேமஸ், அதையும் சாப்பிட்டு வரலாம் போனோம். அதனால் பெருமாள் மட்டும் சேவைக்கு இல்லை பாயசமும் உண்டுங்கிறத சொல்கிறேன், அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். போய் சாப்பிட்டு சமுத்திர ஸ்நானம் பண்ணிட்டு வரலாம் அங்கே விசேஷம். திருப்புல்லானியில் சேத்துக்கரையில் சமுத்திர ஸ்நானம் பண்ணுறதுங்கிறது பலன் ஜாஸ்தி சொல்லியிருக்கு, மேலே பார்க்க போகிறோம். ராமன் எழுந்தார், கோபம், சமுத்திரராஜன் வரலை என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் சொன்னார், அத்தியமே மரணம் வாச தரணம் சாகரஸ்யவா, ஒன்று நான் செத்து போனோம் இல்லைன்னா இந்த சமுத்திரத்தை தாண்டணும், ரெண்டே வழி தான் அப்படின்னாரான். இந்த பாட்டத்தை கொஞ்சம் மாற்றி பார்ப்போம், என்னடா ராமன் போய் மரணம், ராமனுக்கு போய் மரணம்னா நன்னா இல்லையே அப்படின்னா, அத்தியமே தரணம் வாத மரணம் சாகரஸ்யவா, ஒன்று நான் தாண்டணும் இல்லை இந்த சமுத்திரம் சாகணும், சமுத்திரம் சாகிறதுன்னா என்ன வத்தடிக்கிறது, இது ரெண்டுத்தில் எதான நடக்கணும் அப்படின்னு பெருமாள் சொன்னார். சொன்ன உடனே வில்ல எடுப்பா லக்ஷ்மணா அப்படின்னாராம். சௌமி சாபமானய சௌமித்ரே, வில்ல எடுன்னாராம். முதல்ல ராமருக்கு கோபம் வந்துடுத்துனா லக்ஷ்மணர் மாதிரி ஹாய் ஊயின்லாம் கத்த மாட்டார், என்னன்னா அது அந்த கோபம் நல்ல க்ளோஸாக பழகினவா ராமர்கிட்ட இருக்கிறவாளுக்கு தான் தெரியுமா, யோகை இவர் கோபப்படுறார் இப்போ அப்படின்னு. கொஞ்ச நாள் அவர் கோபப்பட்டு கொஞ்ச நாளில் அந்த நேச்சரே கொஞ்சம் மாறும், அப்போதே தெரிஞ்ச ஆஹா ராமர் கோபத்தில் இருக்கார் அப்படின்னு. இப்போ என்ன அப்படின்னா கோபமாக இருக்கார்ன்றது லக்ஷ்மணனுக்கு மட்டும் தெரியும், வில்ல கேட்குறாரு ஐயோ என்ன பண்ண போகிறாரோ தெரியலையே, சாபமானைய வில்ல எடுன்னாராம். லக்ஷ்மணன் வில்ல கொடுக்க ஐயோ வில்ல கொடுத்தா என்ன கலையபரம் நடக்கும்னு தெரியாது, அதனால் கொடுக்க வேண்டாம்னு சொல்லி கையிலேயே வச்சு நின்றானோ. சௌமித்ரே சுமித்ரா பிள்ளையே அப்படின்னாரா ராமர். சுமித்ரா அம்மா என்ன சொல்லி அமைச்சிருக்கா, ராமனுக்கு எது வேணாலும் பண்ணணும், என்ன சொன்னாலும் ராமர் சொல்கிறத கேளுன்னு சொல்லி அமைச்சிருக்கா, நான் வில்ல கேட்குறேன் கொடுப்பா அப்படின்னாரா. என்ன பண்ணி தொலைக்கிறது, கொடுத்தாராம் ராமர்கிட்ட. ஷராம்ஸ்ட வெறும் வில்ல மட்டும் கொடுக்குறியேப்பா, பானத்தோடு கொடுப்பா, அம்பம் அம்பையும் சேர்த்து கொடு அப்படின்னாராம். லக்ஷ்மணர் பார்த்தார், சாதாரண ஆபரண பானத்தை எடுத்து கொடுத்தாரன், மினிமம் இதை எடுத்து கொடுத்தாரன், டேமேஜ் ஏற்படுத்தக்கூடிய பானம் அதை எடுத்து கொடுத்தாரன். கொடுத்த உடனே ஆசி விஷோபமானு, இந்த பானத்தை நான் கேட்கலப்பா, பெரிய மிசைல் எடுத்துட்டு வா அப்படின்னு. எதுக்கு அப்படின்னு கேட்டாரான் லக்ஷ்மணர். சாகரம் சோஷயிஷ்யாமி பத்யாம் யாந்து ப்ளவங்கமாஹா, ஒன்றும் இல்லைப்பா சமுத்திரத்தை வத்த அடிச்சிடுறேன், சோதட்டு இந்த வானராள்லாம் நடந்தே போவா, என்னத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு மூணு நாள் தபஸ் வேற பண்ணி வேஸ்ட்டு. இந்த தபஸ் பண்ணி இவர் பலிக்கலைங்கிறது என்னென்னா, யார் சரணாகதி பண்ணமோ அவா சரணாகதி பண்ணால் தான் பலிக்கும், சரண்யன் பெருமாள் சரணாகதி பண்ணால் நடக்குமான்னு அது நடக்கலை, அதனால தான் நடக்கலை.
சரண் எனக்கு சரணாகதி பண்ண வரல, அதுவும் பெருமாளுக்கு சரணாகதி பண்ண தெரியாது, வேற பண்ணி பழக்கம் கிடையாது, எல்லாரும் பண்றவாடெல்லாம் அக்செப்ட் பண்றது தான் வேலை. அதனால அவருக்கு அந்த சரணாகதி சரண்யனா இருக்கிறதுனால அவருக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லி சமுத்திரத்தை பத்தடிச்சிடுறப்பா சாகரம் சோஷயிஷ்யாமி, நம்ம சகரபுத்திராள் நம்ம வம்சத்தை சேர்ந்தவாதான்ப்பா பூமியை பொழந்து இந்த சமுத்திரத்தையே ஏற்படுத்தினா, நாம் அழிச்சா தப்பு கிடையாது, நாம் போட்ட ரோட்டில் நாம் எப்படி வேணால் நடக்கலான்னு, நீ போட்ட ரோடான்னு கேட்குறாளே, உங்கள் அப்பம் போட்ட ரோடான்னு கேட்குறாள், அந்த மாதிரி எங்கள் அப்பம் போட்ட சமுத்திரம் தான்டா இது, அதனால் நான் அழிக்கிறேன்னு சொல்லி அந்த ரைட்ஸ் நம்மளுக்கு உண்டு, அதனால் நம்ம என்ன வேணால் பண்ணலாம்ப்பா அப்படின்னு சொல்லி ராமர் சொல்கிற. இதே இன்னொரு அர்த்தம் பண்ணுவா, யாவத் பர்யந்தம் பத்மியாமியாந்தம் லோகமாக தாவத் பர்யந்தம் சாகரம் சோஷயிஷ்யாமி, எது வரைக்கும் ஆனரான் நடக்கிறாளோ அது வரைக்கும் சமுத்திரத்தை வத்தடிக்கிறேன்னு சொல்லி ஒரு இன்னொரு அர்த்தம் சொல்கிறான். அப்போது ஆக்னேயாஸ்திரத்தை எடுக்கிறார், முதல்ல பிரம்மாஸ்திரத்தை எடுக்கலை, முதல்ல ஆக்னேயாஸ்திரத்தை எடுக்கிறார், எடுத்து அபிமந்திரிச்சார், எடுத்து சமுத்திரத்தில் விட்டார். சமுத்திரம் கொதிக்கிறது, இந்த கொதிக்கிறதுன்னா எப்படின்னா நம்ம மாதிரி வெந்நீர் போடுறச்சே 100 டிகிரி செல்சியஸாக தள இதுவாகும், அந்த மாதிரி சமுத்திரம் குதிக்கிறது, உள்ளே இருக்கிற மீன்லாம் எகிரி குதிக்கிறது சூடு தாங்காமல், சமுத்திரமே கலக்கிறது. சமுத்திரம் ஆக்சுவலாக பார்த்தா வத்தி இருக்கணும், ஏன் வத்தலை அப்படின்னா அதுக்கு தேசிகன் காரணம் சொல்கிற. பரதன் கிட்ட பாதுகையை கொடுத்தனுச்சார் ராமன், பரதன் டெய்லி பாதுகைக்கு அபிஷேகம் பண்ணுவான், திருமஞ்சனம் பண்ணுறது எப்படின்னா கோவில்லையே பார்த்தோன்னா அபிஷேகம் பண்ணுற சன்னதியிலேருந்து டைரெக்டாக வாய் அந்த தண்ணியெல்லாம் வெளில வரத்துக்கான ஒரு வாய் செட் பண்ணியிருப்பான் அந்த விமானத்தில், அது ஒரு கெனாலில் போய் கலக்கிற மாதிரி ஒரு வாட்டர் சிஸ்டம் ரெடி பண்ணியிருப்பாள். பரதன் அப்படி பண்ணியிருக்கானா, டைரெக்டாக சாக்கடை கூடாமல், அவள் ஊரில் சாக்கடை கிடையாது, நம்ம ஊரில் என்ன எப்படின்னா நதியாக இருந்து ரிவராக இருந்ததையே கூவம்னு கூவம் ஆறு இருந்தது, அது இப்போ சாக்கடை ஆகிடுது, அந்த மாதிரி இல்லாமல் பரதன் ஒரு சிஸ்டம் பண்ணி வச்சுருக்கானா, என்ன அப்படின்னா பாதுகா மேலப்பட்ட அபிஷேக ஜலம்லாம் ஒரு நதியில் போய் கலக்கிற மாதிரி, நதி ஆட்டோமேட்டிக்காக போய் சமுத்திரத்தில் கலக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படி இந்த பாதுகா தீர்த்தம் போய் நதியில் கலந்து சரையூ நதியில் கலந்து அந்த சரையூ நதி மூலமாக போய் சமுத்திரத்தில் கலக்கிறது, சமுத்திரத்துக்கு ஒரு பவர் வந்துட்டு தான். என்ன அப்படின்னா எப்பேற்பட்ட ராமராக இருக்கட்டும், ராமர் பானம் போட்டால் கூட வத்தடிக்க முடியாத மாதிரியான பிரபாவம் சமுத்திரத்துக்கு வந்ததுக்கு காரணம் என்னன்னா பாதுகா தளம் தன் சமுத்திரத்தில் சேர்ந்தது அப்படின்னு சொல்லி, சம்பித்யமான தமசா சரையூபநீதைஹி சம்வர்தித்தவசுபைர் அபிஷேகதோயைஹி மண்யே பபூவ ஜலதிர் முனிபாதரக்ஷே ராமாஸ்திர பாவக சிகாபி ரசோஷணியா. பாதுகா சாஸ்திரத்தில் சொல்கிற அதனால தான் சமுத்திரம் கலங்கலை அப்படின்னு. அப்புறம் பிரம்மாஸ்திரத்தை எடுத்து அம்புல பூட்டினர். பூட்டின உடனேவே நேச்சராக இல்லையா, வல்கானிக் எரப்ஷன்லாம் ஏற்படுறது, சமுத்திரமே கதற மாதிரி இருக்குது, அந்த பாயிலாக இருந்து வத்தலையே தவிர பாயில் ஆகிட்டு இருக்கு, இன்னும் சமுத்திரம் கலங்கிறது, மலைகள்லாம் உருண்டு உழறது, இந்த மாதிரி நேச்சுரல் கெலாமிட்டிஸ்ன்றாலே அதெல்லாம் ஏற்படுறது பிரம்மாஸ்திரத்தை வச்சதுக்கே. அப்போ உடனே பயந்துட்டான் சமுத்திரராஜன், பிரம்மாஸ்திரத்தை போட்டால் என்ன கதி ஆகுமோ, வேண்டாம் நம்மளுக்கு இந்த வம்பே வேண்டான்னு சொல்லி சமுத்திரராஜன் கிளம்பி வரானா. ஏகாவளி மத்தியகதம், சமுத்திரராஜனோட வர்ணனையே ஆச்சரியமாக இருக்கும், எப்படி வந்தான் அப்படின்னா தன்னோட பத்னிகளாக இருக்கக்கூடிய சமுத்திர பத்னிகளெல்லாம் அழிச்சுட்டு கையில் என்ன எடுத்துன்னு வந்தான்னா பழங்கிழமை எடுத்துன்னு வர முடியும், அவனால் அதெல்லாம் எடுத்துன்னு வரலையாம், என்னென்னா சமுத்திரத்தில் ரத்னங்கள்லாம் இருக்கும், முத்து ரத்னம்லாம், அதனால தான் சமுத்திரத்தில் இந்த சிப்பிக்குள்ளே முத்து இருக்கும்னு சொல்லுவாள், அந்த முத்தெல்லாம் தாங்கிட்டால் நிறைய இருக்குங்கிறது ராமர்கிட்ட வெறும் கையோடு வரக்கூடாதுன்றதுக்காக அந்த முத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து சமர்ப்பித்தான் பெருமாள். சமுத்திர சரணாகதின்னா இதுதான் சமுத்திர சரணாகதி, இவன் தான் வந்து ராமர் காலில் விழுந்தான், விழுந்து சொன்னான் நீங்கள் வத்தெல்லாம் அடிக்காதீங்கோ, நீங்கள் கல்லை போடுங்கோ நான் தாங்கிக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன நளன்னு ஒருத்தன் இருக்கான், நளன்னு ஒரு வானரன் இருக்கான், அந்த வானரன் அவன் கையால் இந்த பிரிட்ஜை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணான்னா நான் அந்த கல்லை தாங்கிக்கிறேன் உள்ளே போகாமல் அப்படின்னு சமுத்திரராஜன் சொன்னான். பொதுவாக லா ஆஃப் நேச்சர் அப்படின்னு ஒன்று உண்டு, என்னென்னா ஜலம் அப்படின்னா அதோட நேச்சர் என்னென்னா கிராவிட்டி ஜலத்துலேயும் இருக்கும், நாம் காலை வச்சோம்னா கீழே தான் போவோம், இல்லை கல் சாதாரணமாக வேறு ஏதாவது கல்லை எடுத்து போட்டோம்னா அந்த கல் உள்ளே தான் போகும், மதக்காது, வெயிட்டை தாங்காது ஜலம் அப்படிங்கிறது, வாட்டர் அப்படிங்கிறது. ஆனால் இங்கே லா ஆஃப் நேச்சர் மாறும், யாருக்காக மாறும், இல்லை இன்னொரு விஷயம், சமுத்திரத்தில் ஜலம் மட்டும்தான் லா ஆஃப் நேச்சரை ராமாயணத்தில் மாற்றிக்குங்கிறது கிடையாது, நெருப்பு கூட சுடாமல் இருக்கும், ஆனால் வாஸ்தவத்தில் நம்ம நெருப்பு விளக்கேற்றுச்சே இப்படி தொட்டு பார்த்தோம்னா சுடும்,
யாரும் தொட்டு பார்க்க மாட்டோம் அது சூடு சுடுறதுங்கிறதுக்காகவே. ஆனால் ராமாயணத்தில் சுடலை யாருக்கு அப்படின்னா ஹனுமாருக்கு சுடலை. ஏன் அப்படின்னா ராமருக்காக எது வேணால் மாறும், நம்மளுக்கெல்லாம் மாறாது. இன்றைக்கும் திருப்புல்லாணி சேத்துக்கரையில் பாறைகள் மிதந்துன்னு இருக்கு. எப்படி அப்படின்னா ராமருக்காக எது வேணால் நடக்கும். அந்த பாறையெல்லாம் எடுத்துன்னு வந்து இப்போது திருப்புல்லாணி சேத்துக்கரையில் நாம் ஒரு பாறை எடுத்துன்னு வந்து இங்கே ஒரு பெருசாக டப்பை வச்சுட்டு அந்த ஜலத்தில் அந்த பாறையை போட்டோம்னா அது மிதக்கும். லா ஆஃப் நேச்சர் மிதக்கக்கூடாது. ஆனால் ராமருடைய பிரபாவத்தினால மிதக்கிறது, இன்னி வரைக்கும் மிதக்கிறது. ஆச்சரியமான சேத்துவை போடுறான் இவாள்லாம் சேர்ந்துட்டு சேத்து கட்டின்னு இருக்கா. இந்த வானராள்லாம் சேத்துவை கட்டுறது வேலை நடக்கிறதே தவிர அந்த வானராள் கோஷ்டியில் ஒரு பாகவதர் சேர்ந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு வேலை பண்ணாராம். என்ன அப்படின்னா அனில் பாகவதர். அந்த அனில் பாகவதர் தானும் அந்த ராமகங்கிரியத்தில் நாமளும் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணார் அப்படின்னா அனிலால் என்ன கல்லை கொண்டு போட முடியுமா, பாறையை தூக்க முடியுமா? இவாள்லாம் இப்பேற்பட்ட வானராள்லாம் ஒரு பாறை ரெண்டு பாறையெல்லாம் பெருசு பெருசாக தூக்கின் போய் போடுறாளே நம்ம ஒன்றும் பண்ண முடியலையேன்னு, ஐயோ நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது நம்ம ஆற்றுலேயே இருப்போம் அப்படின்னு இல்லையா. அந்த அனில் பாகவதர் என்ன பண்ணிதுன்னா சரி இவாள்லாம் கல் போடுறான் நாம் மண் அடிப்போம் அப்படின்னு சொல்லி முதல்ல கையில் அனில் கையே குட்டி கை, அந்த குட்டி கையில் சமுத்திரத்து கரையில் மண்ணு தானே இருக்கும், அந்த மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த பாறைக்கு நடுவில்லாம் போட்டு தான் பார்த்து தான் இவாள்லாம் இவ்வளோ மலையெல்லாம் தூக்கிட்டு வந்து போட்டுருக்கா நாம் தவுளுண்டு ரெண்டு கையால் தான் போடுறோம் இன்னும் ஜாஸ்தி பண்ணணுன்றதுக்காக அந்த சமுத்திரத்திலே குதிச்சு தான் அந்த அணில் குதிச்சு உடம்பெல்லாம் நினச்சிட்டு இந்த மண்ணில் போய் புரண்டு தான் நன்னா புரண்டு. அதை ஆழ்வார் சொல்கிறார் வால்மீகி ராமாயணத்தில் இது இல்லை. ஆழ்வார் சொல்கிறச்சே குரங்குகள் மலையை நோக்க குளித்து தாம் புரண்டிட்டு ஓடி தரங்கநீர் அடைக்கலுற்ற சலமிலா அணிலம் போலேன்னு சொல்லி மண்ணில் போய் பரண்டுது அந்த பாறைக்கு நடுவில் வந்து உடம்பு உலுக்கி தான் மண்ணெல்லாம் கொட்டிது. திருப்பி ஜலத்தில் குதிச்சு இதே கைங்க முன்னின்று இருந்ததான் ராமர் இதை பார்த்தார். எல்லா வானராள் பண்ணிகிட்டு இருக்கா அதெல்லாம் பார்க்காம பிரபு இந்த வானம் இந்த ஒரு அணில் கூட நம்மளுக்கு கைங்கரியம் பண்ணுறதேன்னு சொல்லி கையில் எடுத்துகிட்டு செல்லும் நீ பண்ண கைங்கரியெல்லாம் போறன்னு கையெல்லாம் அமுக்கி விட்டாராம். எப்படி இந்த அணிலை கொஞ்சிட்டே இருக்கிறச்சேவே இந்த சேத்து முடிஞ்சிட்டு தான். இந்த சேத்து கரைன்றது சேத்து கரை இன்றைக்கும் நாம் போய் சேவிக்கலாம். இப்போ விஷயத்துக்கு வர சேத்து ப்ராஜெக்ட் அப்படின்னு ஒரு கவர்மெண்ட்டு கொண்டு வந்துது. என்ன அப்படின்னா இந்தியா டு லங்கா இந்த ராமேஸ்வரத்துலேருந்து நேராக அப்படியே லங்கைக்கு போக முடியும். ஷிப்பில் போய் இந்த ட்ரேடெல்லாம் பண்ணிக்கலாம், வியாபாரம் இதெல்லாம் பண்ணோம்னா இந்தியாவுக்கு பைசா ஜாஸ்தியாக வரும். இந்த ராமர் சேத்து இருந்ததுன்னா இப்படி சுத்தின்ட்டு தான் நாம் போக வேண்டியதாக இருக்கும். அதனால் நிறைய பெட்ரோல் வேஸ்ட் ஆகும். பெட்ரோல் டீசல் எது ஷிப்புக்கு என்ன யூஸ் பண்ணுறாலும் அந்த இதெல்லாம் நிறைய செலவு ஜாஸ்தியாகும். இந்த ராமர் பாலத்தை இடிச்சிட்டோம் அப்படின்னா நடுவுலையே இப்படியே போயிட்டு வந்துக்கலாம். எதிர் எதிர்க்க மூக்கை சுற்றி காது சுற்றி மூக்கை தொடுற மாதிரி இப்போ இருக்கு இப்போ இருக்கிற ஸ்தித்தியில். அப்போ இந்த ராமர் பாலத்தை இடிச்சிட்டோம்னாக்க நம்மளுக்கு ஈஸியாக ட்ராவலுக்கு போயிட்டு வரலாம், நிறைய சம்பாதிக்கலாம், அந்நிய செலாவணிகள் நிறைய ஜாஸ்தியாகும் நம்ம கண்ட்ரிக்கு அப்படின்னு ஒரு கவர்மெண்ட்டு பேரெலாம் நான் சொல்ல மாட்டேன் அவள் பேரெல்லாம் எதுக்கு ராமாயணத்துக்கு நடுவில் சொல்லிட்டு அந்த கவர்மெண்ட்டு நினச்சிது இடிக்கலாம் அப்படின்னு சேது சமுத்திர ப்ராஜெக்ட் அப்படின்னு பெருசாக பேரகீரெல்லாம் வச்சு ஆரம்பிச்சுது. இதை அவன் ஒத்துக்கலை முதல்ல, ராமர் பாலம் ராமர் கட்டினார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வேணால் ஒத்துக்கிறோமே தவிர அந்த ப்ராஜெக்ட் வர சமயத்தில் இதெல்லாம் சர்ச்சையாக்கணுங்கிறதுக்காக ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் படித்தாரா? எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படித்தார்? அது அண்ணா யூனிவர்சிட்டி கீழே வந்ததா இல்லை டீம்டு காலேஜா? எல்லாத்தையும் கேட்டார். ஒருத்தர் கேட்டார் அவளெல்லாம் பற்றி நினைக்க வேண்டியதாக இருக்குது ராமாயண உபன்யாசத்துக்கு நடுவில் பரவாயில்ல விஷயம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ராமர் இன்ஜினியரிங் காலேஜ் படித்தாரா அப்படின்லாம் கேள்வி கேட்டா. ஒரு விஷயம் இந்த சேத்து ப்ராஜெக்ட் எப்படி நின்றதுன்றதை சொல்லிடுறேன். முதல்ல பிரேசில்லேருந்து சில மிஷின்ஸ் எல்லாம் கொண்டு வந்தான், ஹைடெக் மிஷின்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இந்த பாறையெல்லாம் கொத்தி எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்ப சமயத்தில் இருக்கிற பாறையெல்லாம் முதல்ல கொத்தி எடுத்துருவோம் அப்படின்னு யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக பண்ணான். இதை அப்படி பண்ணுறச்சே இந்த பாறையை உடைக்கிறதுக்காக அந்த மிஷினை போட்டு கொத்திருக்கா. ஆனால் அந்த மிஷின்லாம் சுக்கு நூறா உடஞ்சி திருப்பி இந்த இதை ப்ராஜெக்ட் இப்படி தான் நின்று போச்சு ஆக்சுவலி. அப்புறம் கோர்ட்டில் போய் சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னு ஒரு பெரியவர் அவர் கேஸ் போட்டு ஜெயிச்சார். அது வேறு விஷயம். இங்கே இவா என்ன கேட்டான், இன்ஜினியரிங் காலேஜில் படித்து தான் ராமர் கட்டினாரான்னு கேட்டான். இவன் 1000 இன்ஜினியரிங் காலேஜ் வச்சுட்டுருக்கான் இவன் பேரில் இவன் புள்ள பேரில் தம்பி பேரில் வச்சுட்டுருக்கான், 1000 காலேஜ் வச்சுட்டுருக்கான்.
இவா இந்த இன்ஜினியரிங் காலேஜ் படித்தவாடால் ராமர் சேத்து பாலத்தை கட்டின மாதிரி இன்னொன்று கட்டுறது இருக்கட்டும், அதெல்லாம் கட்ட முடியாது. கட்டின சேத்து பாலத்தை உடைக்கிறதுக்கு துப்பு இல்லாத பயல்கள் இவனுங்கள்லாம். இவனுங்களால் இவனுங்க படித்த இன்ஜினியரிங் காலேஜிலேருந்து மிஷினை கொண்டு வந்து கூட ராமர் பாலத்தில் ஒரு கல்லில் கீரல் கூட போட முடியல. இந்த பயல்களால் இவனுங்க கேட்குறானுங்க, ராமர் இன்ஜினியரிங் காலேஜில் படித்தாரா, சர்டிஃபிகேட்டை கொடு அப்படின்னு. அதுலேருந்து இவானோட ராமரோட பிரபாவம் என்னங்கிறது தெரியறது. இதுலேருந்து அந்த இந்த பிரேசிலேருந்து எடுத்துகிட்டு வந்த மிஷின்லாம் நைட்டோட நைட்டு ஐயோ நம்மளுக்கு தெரிஞ்ச அசிங்கமாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக இப்படி வந்து கொத்தினோங்கிறது முதற்கொண்டு இந்த விஷயத்தெல்லாம் மொத்தமாக மறைச்சி அதெல்லாம் திருப்பி பிரேசிலுக்கே எடுத்து உடஞ்சது உடஞ்சி போனதை காயிலாங்கடையில் போட்டதெல்லாம் பேரிச்சம்பழம் கிடச்சிருக்கும், அது கூட இல்லை திருப்பி அவன் நாட்டுக்கே அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு திருப்பி பிரேசிலுக்கே அனுப்பிச்சா அப்படிங்கிறது விஷயம். இப்போது இந்த ராமர் பாலம் இந்த ராம் சேது ப்ராஜெக்டை கோர்ட்டில் பேசுறச்சு நம்ம சைட்லேருந்து ப்ரூவ் பண்ணமோ இல்லையோ இது ராமர் தான் கட்டியிருக்கார் அப்படின்றதுக்காக நாசாலேருந்து ரிப்போர்ட் கேட்டான் கோர்ட்டில். நாமெல்லாம் சொன்னால் ஐயோ நீங்கள்லாம் ராமாயணம் வாசிக்கிறவா, நீங்கள் ஏதாவது இஷ்டத்துக்கு ராமர் தான் கட்டினார் அவர் தான் கட்டினார்னு ஏதாவது அளந்து விடுவீங்கோ, அதெல்லாம் கோர்ட்டு நம்பாது. வேணா ஒத்துக்கிறோம் ராமாயணத்தில் ராமர் பாலம்னு ஒன்று வருது, அதை வேணா ஒத்துப்போமே தவிர இதை சயின்டிஃபிக்கலி ப்ரூவ் பண்ணால் தான் நாங்கள் ஒத்துப்போம் அப்படின்னு கோர்ட்டு சொல்லிடுது. அதுக்கு நாசா கிட்டேருந்து ரிப்போர்ட் கேட்டார். நாசாங்கிறது நேஷனல் ஏரோநாட்டிக்ஸ் ஸ்பேஸ் ஏதோ ஃபுல் பேர் ஞாபகம் இல்லை, அந்த மாதிரி நாசான்னு பேர் அதுக்கு. அதுலேருந்து ரிப்போர்ட் கேட்டிருந்தா அவள் ஸ்பேஸ்லேருந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சா அந்த நாசாவை. அது மட்டும் இல்லாமல் அவ எழுதிருச்சு கன்க்ளூடிங் பாயிண்ட்டாக அவன் எழுதினான், திஸ் இஸ் எ மேன்மேட் பிரிட்ஜ் அப்படின்னு. ஏன் அப்படின்னா லோகத்தில் இந்த மலையெல்லாம் இருக்கே இதெல்லாம் மனுஷனால் பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒன்று இந்த தீவு தான், தீவோட எக்ஸ்டென்ஷன் தான் இந்த ராம சேதுன்னு சில பேர் பிரச்சாரம் பண்ணான். ராமர்லாம் கட்டலை, இது ஒரு தீவு, இதுவே இருந்தது அதுக்கப்புறம் தண்ணி கடியில் போயிடுது அப்படின்னு. கிளியர் கட்டாக நாசாலேருந்து என்ன சொன்னான்னா, திஸ் இஸ் எ மேன்மேடு பிரிட்ஜ் அப்படின்னு. மனுஷா தான் கட்டியிருக்கா, எப்போ கட்டியிருக்கான்னு அவன் ஒரு தேதி வேற சொல்கிறான், அது மேட்சாக இருந்து ராமாயண காலத்தோட. அந்த மாதிரி நாம் மட்டும் ஒரு 10 பேர் 100 பேர் சேர்ந்து இது ராமர் தான் கட்டினார்னு நம்மளோட பிலீஃப்னால சொன்ன விஷயம் கிடையாது இந்த ராம சேது அப்படிங்கிறது. வெள்ளக்காரன் சொன்னால் தான் எதாக இருந்தாலும் நம்ம ஒத்துப்போம். நம்ம ஆற்றுல பெரியவா சொல்லுவா வெள்ளக்கில் போயிட்டு வந்தால் கை காலெலாம் அலம்பிண்டுவா அப்படின்னு நம்ம கேட்க மாட்டோம். ஒரு கொரோனா வந்தது, எவனை பார்த்தாலும் கையால் கூட குடிக்கிறான் முதற்கொண்டு, டேய் இதெல்லாம் நீ பண்ணதே கிடையாதேடா அப்படின்னா, இல்லை இல்லை கொரோனா கொரோனாங்கிற அந்த மாதிரி வெளியூர்காரன் ஒன்று சொன்னால் தான் நம்மளுக்கெல்லாம் அதாவது அதான் சொல்லுவாளே அழகழ சொல்லுவா தம் மனுஷா, சிரிக்க சிரிக்க பேசுவா பொறத்தியார் அப்படிங்கிற மாதிரி பொறத்தியார் சொன்னாதான் நம்மளுக்கு அது அந்த பாயிண்ட், ஆஹா அவானே சொல்லிட்டான் இவாளே சொல்லிட்டான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்மத்தில் நம்ம தாத்தா பாட்டி கதருவா காலலும்புப்பா கையெழும்புப்பான்னு ஒருத்தன் கேட்டிருக்க மாட்டான். இந்த கொரோனா வந்தது ஒருத்தன் இந்த அதுக்கு வேற ஒன்று போட்டுக்கிறான் சானிடைசர் அப்படின்னு, அதெல்லாம் போட்டுட்டு சர்வகாரமும் அலம்பின்னே இருக்கான் தேய்ச்சிகிட்டே இருக்கான் கையை, அப்படி ஆக்கிடுத்து கொரோனா அப்படிங்கிறது. அந்த மாதிரி நாசாக்காரன் சொன்னால் நம்ம நம்புகிறோம் இது மேன்மேடு பிரிட்ஜு தான் அப்படின்னு. நம்ம அதில் வேறு அந்த ரிசர்ச்சில் வேறு சொல்கிறான், இந்த சாண்ட் இந்த கல்லுங்கிறது ஒரு காலத்தில் வந்திருக்கு, அது அது ஒரு காலம், இந்த கல் மேலே படிஞ்சிருக்க மண்ணெல்லாம் ஒரு காலம் அப்படின்னு சொல்லி இந்த கல்லுக்கும் மண்ணுக்கும் இருக்கிற வித்தியாசத்தையே சொல்கிறாங்க. மண்ணு பின்னாடி வந்தது தான் ராமர் தான் போட்டார் இந்த ராமசேது அப்படின்னு ஆச்சரியமாக அந்த ராமசேது அமையிறது. நம்ம பேசிகிட்டு இருந்த நாளில் பெருமாள் சேதுவை பண்ணி நடக்க ஆரம்பித்தார் அந்த சேத்துவில். எப்பேற்பட்ட சேத்து அப்படின்னா இது அந்த அன்றைக்கே சொன்னேன் திருப்பி சொல்லணும், ஏன்னா எல்லோரும் வந்திருக்காங்க நிறைய பேர். இந்த உலக வண்டர் இந்த வேர்ல்டு வண்டர் அப்படின்னு 7 விஷயம் சொல்கிறான். ஒரு சமாதி ஒன்று, இன்னொன்று வந்து ஒரு பெரிய செவுறு இருக்கணும் சைனாவில், அது ஒன்று இந்த ஈஜிப்டில் ஒன்று இருக்குது முக்கோணமாக மண்ணிலேயே ஆனது அப்படின்னு சொல்லி, அதுவும் சமாதி மாதிரி தான் பிரமிட் அப்படிங்கிறா. இதெல்லாம் நேஷ்னல் வேர்ல்டு வண்டர் அப்படிங்கிறா. எதெல்லாம் இருக்கக்கூடாதோ உட்டா மெரினா பீச்சில் இருக்கிற சமாதியெல்லாம் கூட வேர்ல்டு வண்டர் ஆகிடும் போல இருக்கும், பைசா இருந்தால் இது வேணால் ஆகும். அந்த மாதிரி இந்த வேர்ல்டு வண்டர்னு 7 சொல்கிற, அதில் இந்த முக்கியமாக இந்த டெல்லியில் ஒரு அதிசயம் இருக்குங்கிற, அது என்னென்னா தன்னோட பொண்டாட்டிக்கு தானே சமாதி கட்டணும், கொன்னுட்டு இத்தனைக்கும் கொன்னுட்டு சமாதி கட்டியிருக்கான். அவன் பேர்லாம் எதுக்கு நம்மளுக்கு இந்த சமயத்து பேர் ஞாபகம் வேணும், ராமாயண ஸ்லோகம் ஞாபகம் வந்தாலும்னா புண்ணியம் உண்டு, இவன் பேரெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு இவன் பேர் ஞாபகம் இல்லை சட்டுன்னு ஞாபகம் வந்தாலும் சொல்ல மாட்டேன் என்னத்துக்கு சபையில் அவன் பேரெல்லாம் சொல்லிட்டு. அப்பேற்பட்டவன் கட்டினான், கட்டினது மட்டும் இல்லாமல் கட்டினவாளோட கை விரல்லாம் வெட்டினான். இந்தமாரி இந்த மாதிரி திருப்பி யாரும் கட்டிடக்கூடாது
அப்படிங்கிறதுக்காக வெட்டினா அவன் அவன் கட்டின தாஜ்மஹால் அப்படின்னு பேரான் அதுக்கு. அதெல்லாம் இன்னைக்கு வேர்ல்டு வண்டர் அப்படின்னு இருக்கு. ஆனால் இந்த ராம் சேது அப்படின்னு இருக்கு, அது எதுக்கு கட்டினார் பெருமாள்னா ஒன்றும் இல்லை, அந்த அக்கறையில் தான் தங்காத்து மாமி இருக்கா, அவளை போய் பார்க்கறதுக்காக சமுத்திரத்தில் அப்போ ஏற்பட்ட பாலம் அமைச்சாரே பார்க்கணும். அன்றும் இன்றும் என்றும் அதுக்கு கம்பேர் பண்ணுறதுக்கு கூட ஒரு விஷயம் கிடையாது. அந்த மாதிரி இதை சொல்லி இந்த மாதிரி எதுன்னு சொல்கிறதுக்கு கூட ராமசேத்துன்னா அதுதான் ராமசேத்து தான், அது கம்பேரிசன்லாம் பண்ணி ஒன்று ஒரு விஷயத்தை சொல்லி சொல்லிட முடியாது. இதை வேர்ல்டு வண்டர்லலாம் சேர்க்கக்கூடாதுன்னு என்னை கேட்டால் இந்த ஏழில் இன்னொன்று சேர்த்து எட்டு ஆக்கிடலாம் வேர்ல்டு வண்டர்னு யாரானா சொன்னான்னா ஒத்துக்கூடாது. ஏன்னா அப்புறம் அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம், இவனும் அவாத்து மாமிக்கு தான் கட்டினான், ஒருத்தன் டெல்லியில் கட்டினவனும், ஆனால் அந்த மாமியை கொண்டுட்டு கட்டினான், கட்டினவாளோட கையை வெட்டினான், இதெல்லாம் பண்ணான். ஆனால் ராமர் தனக்கு கட்டி முடித்த வானராளுக்கெல்லாம் வானராள்லாம் யுத்தத்தில் நாளைக்கு செத்து போகிறான் நிறைய பேர், ஆனால் அவாளெல்லாம் திருப்பி உயிரோடு மீட்டுண்டு வர ராம யுத்தத்தில் ராமர் சைடு ஜீரோ லாஸ், நோ லாஸ்ன்னு சொல்கிறாள் கிரிக்கெட்டில். அந்த மாதிரி ஒரு விக்கெட் போலையா ராமரோட சைட்லேருந்து. எப்படி அப்படின்னா கடைசியில் இந்திரன் வந்து கேட்குறான், இது நாளைக்கு வர கதை இன்றைக்கே ஆரம்பிச்சிட்டேங்கிறதுனால சொல்கிறேன். இந்திரன் வந்து கேட்குறான் இந்த மாதிரி, உங்களுக்கு நான் என்ன கைங்கரியம் பண்ணட்டும் அப்படின்னு. யுத்த காலத்தில் யுத்தம்லாம் முடிஞ்சிடுது, ராவணன்லாம் வதம் ஆயிடுத்து. அப்புறம் இப்போ கேட்டச்சே ராமர் பெருமாள் சொன்னார், எனக்கு ஒரு ஹெல்ப்பும் வேண்டாம், இந்த யுத்த காலத்தில் உயிர் துறந்திருக்காளே இவ்வளோ வானராள், அவளெல்லாம் எழுந்துக்க வச்சிருப்பா அப்படின்னு அவனை தூக்கி வாரி போட்டுது. இது எட்ட கண்ட்ரோலே, இது இது இந்த டிபார்ட்மெண்ட்டே என் இதில் வராது, எப்படி இதை நான் பண்ணுறது அப்படின்னா நினச்சிட்டான். அவனே ராமருக்காக என்ன வேணால் நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டான். எல்லா வானராளும் எழுந்து உக்காந்துட்டான் உயிரோடையே. போனால் போனது தான்ன்றது தர்மம், அதுதான் வேதத்தில் சொல்லியிருக்கு, போனான்னா திருப்பி அவளெல்லாம் பறக்க முடியாது. ஆனால் ராமருக்காக அவளெல்லாம் திரும்பி ரெசரக்ட் ஆனா, ஒருத்தரோட ரெசரக்ஷனை நாம் விசேஷமாக கொண்டாடிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா ஒருத்தர் போயிட்டாராம், ஏதோ ஒரு நாள் போனாராம், மூணு நாளில் திருப்பி உயிர் தெழுந்தார் அப்படின்னு சொல்லி அதை ஃபங்க்ஷனெல்லாம் கொண்டாடி கவர்மெண்ட் ஹாலிடே வேறு அதுக்கு, அது வந்து ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு சண்டே ஞாபகம். அந்த மாதிரி ஒருத்தர் போனாராம், திருப்பி மூணு நாளில் எழுந்தார் அப்படிங்கிறா. ஒருத்தர் போனார் தானாக எழுந்தார்ன்றது எப்படி உண்மையோ, ஒருத்தர் உழுந்தவர்கள் எல்லாரையும் எழுப்புறாருன்னா அதுவும் உண்மை. நீ அதை நம்புற மாதிரி நான் இதை நம்புறேன், யூனிட்டி இன் டைவர்சிட்டி. அந்த மாதிரி அதுவும் இருந்துட்டு போட்டோம், இதுவும் இருந்துட்டு போட்டோம், இதை நீ பொய்ன்னு சொன்னால் அதை நான் பொய்ன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி வானராள்லாம் எழுந்தா அப்படின்னா ராமனோட பிரபாவம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சேது அமைச்சர், சேதுவை பற்றி இன்னும் விஸ்தாரமாக சொல்லணும், ஆனால் சமயம் இல்லை. மேலே யுத்தகாண்டம் ஆரம்பிக்கணும் நாளைக்கு, மேலே கதை ஆகணுங்கிறதுக்காக கம்மியாக சொல்கிறேன். அப்போ ஏற்பட்ட சேதுவில் பெருமாள் தன்னோட திருவடியை வச்சு நடந்தார் அப்படின்னா, எப்பேற்பட்ட மிஷின் கொண்டு வந்தாலும், இப்போ இன்றைக்கி சொல்கிறேன், எப்பேற்பட்ட இந்த நியூக்ளியர் வெப்பன் என்னென்னவோ சொல்கிறான், அதெல்லாம் வச்சாலும் ஒன்றும் ராம சேதுவை தகர்க்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசண்டாக ஒரு நியூஸ் என்னென்னா, நேஷ்னல் ஹெரிட்டேஜ் மான்யூமெண்ட் அப்படின்ற இதில் இந்தியாவில் இருக்கிற பாதுகாக்கப்பட வேண்டிய நாட்டின் சொத்து அப்படின்னு இருக்கக்கூடியதில் இந்த ராம சேதுவை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு பில்லை பாஸ் பண்ணியிருக்கான். சீக்கிரம் அயோத்தியா எப்படி கொண்டாட வேண்டிய விஷயமோ அதே மாதிரி ராம சேதுவும் நினச்சி பார்க்க முடியுமா, யாரான கல்லை கொண்டு வந்து தண்ணியில் போட்டால் மிதக்கும் அப்படின்னு ஒத்தனால் ப்ரூவ் பண்ண முடியாது. அப்போ ஏற்பட்ட சமுத்திரத்தில் பாலம் போட்டிருக்காருன்னா அது உலக அதிசயத்தெல்லாம் கடந்து எங்கேயோ நிற்கிறது, அது வந்து கம்பேரே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டேனே. அப்போ ஏற்பட்ட சேதுவில் பெருமாள் கிளம்புறார், கிளம்பி லங்கைக்கு வந்தார். சேதுக்கு ஒரே யூஸ் தான், பெருமாள் திருப்பி ஒன் வே தான், அதில் ஒன் வே ரோடு மாதிரி போகிறதுக்கு மட்டும்தான், ரிட்டர்ன் வரச்சே அவர் புஷ்பக விமானத்தில் பறந்து போப்பார். ஒரே ஒரு தரம் போகிறதுக்காக அப்போ ஏற்பட்ட சேத்து போட்டிருக்கார் அப்படின்னா எதுக்கு அப்படின்னா, இந்த ஃபைல்கள்லாம் பேசுவானுங்க நாளைக்கு ராமர்னு ஒருத்தர் வந்தாரா அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் பொய் கீன்னு அவன் முன்னாடி இந்த நாசாரி போட்டு தூக்கின்னு போய் அடிக்கணும். அப்பவும் அதான் சொல்லுவான், நீங்கள்லாம் பைசா கொடுத்து வாங்கிட்டே அப்படின்னு. இவாளுக்கு இவாளே இந்த யுனெஸ்கோ அவார்டுன்னு ஒருத்தனுக்கு ஒருத்தன் கொடுத்துட்டான், எல்லாம் கொஞ்சம் ரொம்ப அரசியல் பேசுகிற மாதிரி ஆகிடும். ஆனால் ராமாயணம் பேசுறது போய் தனக்கு தானே யுனெஸ்கோ அவார்டு கொடுத்துட்டேன்னு ஒருத்தர் போட்டுட்டான். அப்புறம் யுனெஸ்கோ கூட்டு கால் பண்ணி கேட்டால், நீங்கள் அப்படி கொடுத்தேடா ஒருத்தருக்கு, பெரியவர் பெரியவர்னு அவருக்கு அவரே சொல்லிக்கிறார். அவர் பேரெலாம் ஞாபகம் வருது ராமாயணத்தில், அவர் பேரெலாம் நான் சொல்லலை, அவர் பேரும் ராமன் தான், ராமசுவாமி. அவருக்கு யுனெஸ்கோ அவார்டு கொடுத்தாருன்னு சொல்லி அப்படியே பெருமை பீத்தின்ட்டானுங்க. என்னன்னு யுனெஸ்கோ நேராக போய் ஃபோன் பண்ணி கேட்டு, நாங்கள் அப்படி கொடுத்ததே கிடையாது அவருக்கு, அவர் பேரே எங்களுக்கு தெரியாதுன்னுட்டான். அந்த மாதிரி இவாளுக்கு இவாளே கொடுத்துக்கிற
டைட்டில் மாதிரி இல்லை. ராமருக்கு நாம சொல்லணும் ராமன் பிரபாவம் என்ன அப்படிங்கிறது இந்த ராமசேத்துலேயும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். லங்கைக்கு வந்தார் ராமசேத்துவில், தன்னோட திருவடிகளை பொதிச்சு வந்த உடனே இந்த வானர சமுத்திரத்தை பார்க்குற ராவணன் தன்னோட மாளிகையிலிருந்து பார்க்குறச்சே இந்த சுவேலம்னு ஒரு பருவத்தம், அந்த பருவத்துக்கு மேலே நின்று ராமர் பார்க்குறாரு லங்கை என்னென்ன இருக்குது, எந்தெந்த இடத்துல யார் யாரெல்லாம் இருக்கா, லங்கைங்கிறது எப்படி இருக்குது மொத்தமாக ஓவர்வியூன்னு சொல்லுவாள். அந்த ஓவர்வியூவை பார்க்குற ராமர் பார்த்து முடிச்சுட்டே இருக்கிறச்சே பக்கத்தில் சுக்ரீவன் லக்ஷ்மணன் ஹனுமாரெல்லாம் நின்றுருக்கா. ராவணனும் பார்க்குறான், என்னடா இவ்வளோ பெரிய கும்பல் வந்திருக்கு, இவாளெல்லாம் எப்படி நாம் தாக்கு பிடிக்க போகிறோம், என்னென்ன பண்ண போகிறோம், இதுக்கெல்லாம் நாம் ரெடி ஆகணுமேன்னு சொல்லி அவனோட மினிஸ்டர்ஸ் ரெண்டு பேர் சுகன் சாரணன் ரெண்டு பேர் அவளை வேவு பார்க்க அனுப்புகிறான். அங்கே போய் அந்த கேம்பில் போய் என்னென்ன எத்தனை வானராள் வந்திருக்கா, அவளுக்கெல்லாம் என்ன பலம், இதெல்லாம் தெரிஞ்சுட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அவளும் குரங்கு வேஷத்துலேயே வரா. இங்கே வந்த உடனே மாட்டிக்கிறான், சாதா குரங்கு எப்படி இருக்குமோ இவள் வந்து ஆர்டிஃபிஷியல் குரங்கு, அது மாதிரி மாட்டிக்கிறான். மாட்டின உடனே அவளை போட்டு தர்ம அடி அடிக்கிறான் அந்த வானராள்லாம் சேர்ந்து. ராமர்கிட்ட அடிச்சுட்டு போகிறான், அடிச்சுட்டு போனோடனே ராமர் சொல்கிறார், அவள்லாம் அடிக்காதீங்கப்பா, அடிக்காதிக்கோ, அடிக்கிறது நிறுத்துங்கோ, இவள் எதுக்கு வந்திருக்கா அப்படின்னா, இல்லை வேவு பார்க்குறதுக்கு வந்திருக்கா, நம்ம சைன்யெல்லாம் என்ன பலம் அதெல்லாம் பார்க்குறதுக்காக வந்திருக்கா அப்படின்னு சொன்னான். சொன்ன உடனே ராமர் சொன்னார், சுற்றி காட்டுங்கப்பா, நம்ம சைன்யம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், மொத்தத்தையும் சுற்றி காட்டுங்கன்னா. இத்தனை நாளை தர்ம அடி அடித்த வானராள்லாம் இப்போது கையை கட்டிட்டு, சுவாமி இங்கே வாங்கோ, இந்த இந்த இடத்துல பார்த்தேளா, எள்ளீர் சாப்பிட்றல அப்படின்லாம் கேட்டு ஒரே உபச்சாரமாக அந்த ரெண்டு வானராளுக்கு, அந்த ரெண்டு சுகசாரணாளுக்கு பார்த்தா பார்த்தவனுக்கப்புறம் அப்போவே நினச்சாலாம், நம்ம இங்கே பசாமல் கட்சி மாறிடலாமா, இங்கே ராமர்கிட்டே வந்துடலாமா அப்படின்னு நினச்சாலாம். நினச்சிட்டு திருப்பி சொல்லியானமே போய் ராவணன் கிட்டே சொல்லணும்னு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி ராமர்கிட்ட கிளம்புறோம்னு சொல்லிட்டு கிளம்பினான். கிளம்பி ராவணன்கிட்ட போய் சொன்னான், அதோ நிற்கிறாரே அவர் தான் ராமன்னு பேரான், சக்கரவர்த்தி தசரதரோட வாக்கியத்தை பரிபாலனம் பண்ணுறதுக்காக காட்டு வந்திருக்கார், அவர் பக்கத்தில் நிற்கிறது அவரோட தம்பி லக்ஷ்மணன், இந்த பக்கம் நிற்கிறது உங்கள் தம்பி அப்படின்னு வேற சொன்னானாம். சொல்லி ராமர்கிட்டயே சரணாகதியாக கிடக்கிறான். விபீஷணனுக்கு ராமர் சமுத்திரக்கரையிலேயே பட்டாபிஷேகம் பண்ணிட்டாராம், என்னென்னா லங்கைக்கு இனிமேல் நீ தான் ராஜான்னு சொல்லி தலையில் ஒரு டம்ளர் சமுத்திர ஜலத்தை குத்தி பட்டாபிஷேகம் பண்ணிட்டாராம். அப்போ சொன்னாராம், லங்கைக்கு அவர் பட்டாபிஷேகம் பண்ணிட்டார், இனிமேல் லங்கைக்கு அவர் தான் ராஜான்னு ராமர் பண்ணிட்டாராம் அப்படின்னோடனே ராவணனுக்கு பயங்கர கோபம் வந்தது. நீங்கள்லாம் கிளம்புங்கடா, என்ன ராமனை ஸ்தோத்திரம் பண்ணுறீங்களா, இங்கே வந்து பைசா அவன்ட்ட வாங்கிட்டீங்களான்னு கிளப்பி விட்டான். விட்ட உடனே ராவணன் தனியாக நின்றுட்டு பார்த்துட்டுருக்கான். சுக்ரீவன் ராமர் பக்கத்தில் நிற்கிறான்னு சொன்னேன்னு சொல்லி அவன் வந்தான். அவன் ஒரே பக்கத்துலேயே நின்று ராமர் பக்கத்துலேயே நின்றுட்டே இருக்கான். நின்றுட்டே ஜெய் சீதாராம் அப்படின்னு சொல்லி குதிச்சானா, குதிச்சு ராவன் ஆற்றுக்கு வந்துட்டான். வந்த உடனே சண்டை, ரெண்டு பேருக்கும் பயங்கரமான சண்டை, பரஸ்பரம் சேத விதிகாத்திரம், குத்து சண்டை, மல்யுத்த சண்டை, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாளாம். சுக்ரீவன் கடைசியாக ஓங்கி ஒரு குத்து விட்டானா ராவணனோட மாரில். ராவணனோட மாரில் வாரணம் குருதமாக இருக்கும்னு ஐராவதத்தோட தந்தம், ஐராவதத்தை ஒரு வாட்டி ஐராவதன்ற யானை இந்திரனோடது, அந்த யானையோட தந்தம் ராவணனோட மாரில் குத்தித்தான், குத்திட்டு யானையோட அந்த துதிக்கையிலேருந்தே கழண்டு வந்துட்டான், ராவணனோட மாரிலேயே ஒட்டின்னு இருந்தான். அதை ராவணன் பார்த்தான், ஆஹா இது நம்மளோட வீரத்தழுப்பு, இது இந்த இந்த யானை தந்தத்தெல்லாம் எடுக்க வேண்டாம், பத்தரை கூட்டானா, பத்தரை கூட்டி நீ இதை எப்படியே ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது நம்ம கோல்டு கிட்டெல்லாம் தரேன், அதை வச்சு எனக்கு அடிச்சு கொடுத்துரு அப்படின்னானா, அப்படியே வச்சுட்டுருப்பானா, அந்த அதை வச்சு குத்தினானா அந்த அந்த யானையோட தந்தம் உடஞ்சி வந்துடுதான். அப்போனா எவ்வளோ பவராக சுக்ரீவன் குத்திருக்கான்றது தெரியறது. குத்திட்டு ராவணனுடைய அந்த கிரீடத்தை எடுத்துன்னு வந்து ராமர் பக்கத்தில் நின்று இந்தாங்க கிரீடம்னு நான் என்னப்பா பண்ணுறேன் அப்படின்னா, இப்படிலாம் போகக்கூடாது, நீ என்னோ இஷ்டத்துக்கு கிளம்பின்றிருக்கியே, உனக்கு ஒன்று ஆச்சுன்னா எனக்கு சீதை கடைசி என்ன பிரயோஜனம், தொய்கிஞ்சித் சமாபன்னே கிம் காரியம் சீதையாமம பரதேன மகாபாகோ லக்ஷ்மணேன யவீயசா சத்ருக்னேன சத்ருக்னா ஸ்வசரீரேன வாபுனா, உன் உடம்புல கொஞ்சம் காயப்பட்டாலும் சீதையை திருப்பி அடைஞ்சு நான் என்னப்பா பண்ண போகிறேன், இல்லை லக்ஷ்மணனுக்கு தான் லக்ஷ்மணன் வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன், பரதனை வச்சுட்டு என்ன பண்ண போகிறேன், இல்லை நானே உயிரோடு இருந்து தான் எனக்கு என்ன லாபம், அதனால் உனக்கு அப்படிலாம் ஆகக்கூடாது அப்படின்னு ஒன்று சுக்ரீவன் சொன்னான். இல்லை ரெண்டு காரணம் நான் போய் சண்டை போட்டதுக்கு, ஒன்று அவன் ராம துரோகி டெரரிஸ்ட், டெரரிஸ்ட்டுன்னா என்னால் பார்த்துட்டுருக்க முடியாது, நான் ராம பக்தன், என்னால் டெரரிசத்தெல்லாம் ஆதரிக்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் லங்கையோட ராஜா விபீஷணன் இங்கே இருக்க அவன் தொப்பி போட்டுருக்கான், எப்படி அவன் போட்டுக்கலாம்னு சொல்லி அதை எடுத்துன்னு வந்துட்டா, நீங்களே உங்கள் கையால் விபீஷன் தலையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சுக்ரீவன் இந்த மணிமகுடத்தை எடுத்து ராமர்கிட்ட கொடுக்குறான். கொடுத்தோடனே ராமர் விபீஷணனுக்கு வைக்கிற, வச்ச உடனே இந்த சமயம் ராவணனுக்கு ஒரு கிரிமினலான ஒரு ஐடியா தோணித்து, என்ன அப்படின்னா ராமரோட தலை மாதிரியே ஒன்று மேஜிக்னால பண்ணி தலையை மட்டும் அறுத்து இந்த தலையை மட்டும் மேஜிக்னால வர வித்யுத் ஜிஹ்வன் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான் ராவணன் சபையில், அந்த மேஜிக் வேலையெல்லாம் பண்ணுவான்,
அவங்ககிட்ட சொல்லி ராமர் தலையை எடுத்துன்னுவான்னு சொல்லி ஒரு தட்டில் வச்சு துணியை போத்தி எடுத்துன்னு போகிறான் சீதை கிட்ட காமிக்கிறதுக்கு. இப்படி சீதை கிட்ட திறந்து காட்டான். நம்ம உச்சு உச்சுன்ற மாதிரி சீதைக்கு எப்படி இருந்திருக்கும் அப்போ, அவளுக்கு அதில் மேஜிக்கா இல்லையான்லாம் தெரியாது. எடுத்துன்னு போய் காமிக்கிறான், பர் ராமன் நான் கொண்டுட்டேன், எல்லாரும் தூங்கின்னு இருந்த ராமனோட கழுத்தை அறுத்துட்டேன், நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அதில் ஒரு சாட்டிஸ்ட் அவன், அதில் ஒரு சந்தோஷம் அவனுக்குன்னு அதை போய் பண்ணுறான். பண்ணோடனே சீதை ஓனாடர், அவளுக்கு தெரியாது இது மேஜிக்கா இல்லையான்றதெல்லாம். பேசிகிட்டே இருக்கிறச்சே அவன் ஒன் ஆஃப் தி மினிஸ்டர் வந்தான், என்ன ராஜா இந்த நாளில் இங்கே போய் பேசிட்டு இருக்கீங்க, ராமன் சேர்ந்தவாள்லாம் லங்கையோட வாசலெல்லாம் வந்து சூழ்ந்துட்டா, நாம் என்ன போய் பண்ணணுன்றது யோசிக்காமல் இவளோட போய் பேசிகிட்டு இருக்கீங்களே சொன்ன உடனே இவன் கிளம்பினா, கொஞ்ச நாளில் அந்த மாயாஜால தலையும் மேஜிக் தலையும் காணாமல் போயிடுத்து. சீதைக்கு அப்போ தான் புரிஞ்சதே ஏதோ மேஜிக் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி திருச்சட்டை சொல்கிறான். இதெல்லாம் நம்பாதம்மா, என்ன வேணால் பண்ணுவான் ராவணன் உன்னை அடையிறதுக்காக, அதனால் நீ இதுக்கெல்லாம் நம்பாத, ராமன் கிட்டக்கே போக முடியாது, அத்தனை வானராள் இருக்கா அப்படின்னு. இல்லை முதல்ல ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் நான், ராமர் லங்கைக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்திருக்கேங்கிறத சில ஆத்து மாமாலாம் ஆஃபீஸ்லேருந்து வந்தான்னு ஆத்து வாசலேருந்து ஹான் அடிப்பான், பீ பீன்னு அடிச்சினா தான் வந்துட்டான்னு அர்த்தமாக, கதவுக்கு எதுவும் திறக்கணும் மாமி அதெல்லாம் பண்ணி வைப்பாங்கிறதுக்காக. ராவணன் கிட்ட தான் வந்திருக்கேங்கிறது தெரியறதுக்காக என்ன பண்ண முடியும் அப்படின்னா, ராமரோட வில்லில் டங்குன்னு அந்த டங்காரத்தை பண்ணாராம், லங்கையே நடுங்கி தான் கட்டுராட்டா தட்டணி டங்கிருதி சட்டுல கடோர காரணம் கா அப்படின்னு தேசிகன் சொல்கிறத. வானரெல்லாம் சூழ்ந்துட்டா வாங்க ஆலோசனைக்கு வாங்க, ராவணன் அழிச்சிட்டு போகிறான். அழிச்சிட்டு போனோடனே ராமர் ஃபைனல் வார்னிங், ஃபைனல் டைம், ஒன்று ஒரு தூது அனுப்புவோம்னு சொல்லி அங்கதனை தூதுக்கு அனுப்புகிற. அங்கதன் திடீர்னு சபை நடந்துட்டுருக்கு, ராவணன் சபை நடந்துட்டுருக்கு, திடீர்னு ஒரு வானரன் வந்து நிற்கிறான். ஏற்கனவே அவனுக்கு பயம், வானரன் வந்து சபையில் நின்னாலே ஏடாகணுமா லங்கைக்கு எதானு ஆகும்னு சொல்லி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கான் ஹனுமார்கிட்ட. ஆனால் இந்த வானரன் கொஞ்சம் யங்காக இருக்கானே, யங் ஃபெலோவாக இருக்கானே, யார் இவன் அப்படின்னு கேட்ட உடனே அங்கதனை கேட்குறான், யார் நீ அப்படின்னே, நான் அங்கதன் அப்படின்னானான். அங்கதன் கேட்டான், நீ யாருன்னு உடனே ராவணன் அப்படின்னானா, ராவணன் எந்த ராவணன் அப்படின்னு கேட்டான் அங்கதன். என்ன ராவணனில் ஒரு ராவணன் தான், என்ன எத்தனை எந்த ராவணன் நீ கேட்குறியப்பா, இல்லை அங்கதன் சொல்ல ஆரம்பித்தான், இல்லை சின்ன வயசில் நான் ஒரு ராவணன் பார்த்துருக்கேன், யார் அப்படின்னா ராவணன் வாலியை எப்படியான அடிக்கணுன்றதுக்காக வாலி சந்தியாவந்தம் பண்ணிட்டு இருந்தானான் சமுத்திரக்கரையில். இவனை எதானா பண்ணணுன்றதுக்காக ராவணன் தன்னோட 20 கையால் இப்படி பின்னாடியிலேருந்து போய் அடிப்போம்னு சொல்லி பின்னாடி வழியாக போனானான், போய் கையை விட்டு இவனை பிடிச்சி நசுக்கிடுவோம் அப்படின்னு போனானான். வாலி பார்த்தான் இப்படி கையை குப்பின் சந்தியாவந்தம் பண்ணிகிட்டே இருக்கச்சே இவன் கையை நடுவில் விட்டோன்னே இப்படி பிடிச்சின்ட்டானான், 20 கையும் பிடிச்சின்ட்டு அழுத்திட்டானான். அழுத்தினது மட்டும் இல்லாமல் வாலிக்கு பெரிய வால், நீளமான வால், அந்த வாலை வச்சு ராவணனை மொத்தத்தையும் சுற்றிட்டானான், சுற்றி வச்சுட்டு சந்தியாவந்தன மகா சாவத்தி எல்லாம் பண்ணுறானு. அன்றைக்கின் பார்த்து வேணும்னே யதேஷ்டமாக சந்தியாவந்தனம் 10 நிமிஷம் பண்ணுறவன் அரை மணி நேரமாக பண்ணிட்டுருக்கானு வேணும்னே, இவன் கொஞ்ச நேரம் அனுபவிக்கிட்டோம்னு அப்படிலாம் பண்ணி குதிச்சு போகிறானு. குதிக்கிறச்சேவே ராவணன் நினச்சானா, ஐயோ மலை மேலெல்லாம் போகிறோம், எத்தனை தலை உடைய போகிறதுன்னு தெரியாது, புத்தூர் கட்டு வேற நம்ம டாக்டர் லீவு போட்டு போயிருக்காரு அப்படின்லாம் நினச்சானா. கிஷ்கிந்தைக்கு தூக்கின்னு போயிட்டான் ராவணனை, வாலி தூக்கிட்டு போயிட்டு அங்கதன்கிட்ட சொன்னான். அங்கதனை அப்போ குழந்தை தொட்டிலில் இருக்கிற குழந்தை, அந்த குழந்தை நான் உனக்கு இன்றைக்கி என்ன வாங்கி வந்திருக்கேன் தெரியுமாடா, பம்பரம் வாங்கி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ராவணனை தன்னோட வாலால் டங்குன்னு அடித்தானான். அதை அப்படியே 10 தலையும் அப்படி கிருக்கிருக்குன்னு சுற்றித்தான் ராவணனுக்கு. இந்த பம்பரம் விடுறதுக்கே ஒரு நேக்கு வேணும், அது எல்லாராலையும் விட்டாது சரியாக சுத்தாது. வாலி கொஞ்சம் எக்ஸ்பர்ட் பண்ணோன்னா விளையாடிருக்கான் போலருக்கு சின்ன வயசில் பம்பரம் கோலி எல்லாம், அந்த பம்பரம் மாதிரி சுற்றி ராவணனை விட்டோம், ராவணன் சுற்றுறான். அப்படி ஒரு ராவணனை சுற்றி நான் பார்த்துருக்கேன், அந்த ராவணன் தான் நீயான்னு கேட்டானா அங்கதான். கேட்ட உடனே வாலி ராவணனுக்கு பயங்கர கோபம் வந்தது, ஆனால் கோவம் வந்து சட்டுன்னு காமிச்சிக்க முடியல ராவணனால். வாலி முள்ளையாப்பா நீ வாலியும் நானும் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு தெரியுமா அப்படின்னு அளக்கிறான் அவன் அங்கதன்கிட்டே கதை. நீ என் பட்சத்தில் என் கோஷ்டியில் இருக்க வேண்டிய ஆளுப்பா நீ, இது நீ போய் ராமர்கிட்ட இருக்கியே, சுக்ரீவன் சரியான ஃப்ராடுப்பா, உங்கள் ராமரோட சேர்ந்துட்டு அண்ணாவையே கொண்டுட்டான் பாரு, அவனோட நீ சேராத, என்கிட்ட வந்துடு நீ அப்படின்னானான். நான் உன்னையும் நம்ப மாட்டேன், சுக்ரீவனையும் நம்ப மாட்டேன், எங்கள் அப்பா சாகர காலத்தில் என் கையை பிடிச்சி ராமர் கையில் கொடுத்து ராமர் தான் என்னை பார்த்துப்பார், எப்பேற்பட்டவா வந்து உன்னை கெடுத்தாலும் நீ மிஸ்மரைஸ் ஆகாத, என்ன தான் பைசா கொடுத்தாலும் அந்த கட்சிக்கு போய் ஓட்டு போடாதன்னு சொல்லியிருக்கார். அதனால் நான் உன்னையும் நம்ப மாட்டேன், எங்கள் சித்தப்பா சுக்ரீவனையும் நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டான். சொன்ன உடனே பார்த்தான் முன்னாடியான நல்லவன்னு ஒருத்தன் இருந்தான் ராவண சபையில், விபீஷணன்னு. இவன் வந்து ராவணன் இப்போ அது கூட கிடையாது, ராவணன் இவன் இந்த குரங்கை கொல்லுங்கடா அப்படின்ட்டான். கொன்ன உடனே சொன்ன உடனே 4 குண்டர்கள் வந்தாலும் பவுன்சர்ஸ்ன்னு இப்போ சொல்கிறோமே, அந்த மாதிரி நல்ல ஆயில் மசாஜெல்லாம் பண்ணிவிட்டு பழகன் வந்து நிற்கிறானா, 4 மொட்டை பெரிய 7 அடிக்கு நிற்கிறானா. அவள் வந்து இந்த அங்கதனை அப்பாவுக்கு பண்ண மாதிரியே இப்படி பின்னாடியிலேருந்து பிடிப்போன்னு சொல்லி இவனும் அப்பாவுக்கு பிறந்த புள்ள தப்புமான்னு இவனும் அப்படி நசுக்கின்ட்டானா, நசுக்கிட்டு மேலே பறந்தானா, பறந்து 4 பேரையும் விட்டானா, டொப்பு டொப்புன்னு 4 மொட்டையும் கீழே வந்து மண்டை உடஞ்சுதான்.
அது மட்டும் இல்லாமல் மேலே போய் ராவணனோட விமானத்தை உனக்கெல்லாம் என்னடா விமானம் வேற கேடு உனக்கு அப்படின்னு சொல்லி இடது காலால் அந்த விமானத்தை உடச்சிட்டு ராமர்கிட்ட வந்து சொன்னானா, சுவாமி நீங்கள் வந்து எப்போ பாரு இந்த எப்பயுமே இந்த வெண்புறா மாதிரி சாந்தமாகவே இருக்கலாம், சண்டை வேண்டாம் சண்டை வேண்டாம் நினைக்காதீங்கோ, எவ்வளோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து சண்டை வேண்டாம்னு போகிறோமோ அவன் எகிறான் மேலே, வேலைக்கு ஆகாது, அதனால் நீங்கள் சண்டையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கதன் ராமர்கிட்ட சொல்கிறானா, நாளையிலேருந்து யுத்தகாண்டம், நாளைக்கு நாளையிலேருந்து இல்லை நாளைக்கு யுத்தகாண்டம், யுத்தத்தில் ஜெயிச்சுட்டு பெருமாள் விஜயராகவனா ஜெயராமனா சீதையை திருப்பி அடைய போகிறார், அடைஞ்சு பட்டாபிஷேகம் போய் பண்ணிக்க போகிறாருன்னு சுபமான ராமாயண உபன்யாசம் நாளைக்கு முடியறது. அதனால் நாளைக்கு எல்லோரும் வந்து இருந்து கதா சிரவணத்தை பண்ணி இத்தனை நாள் வரலனாலும் பரவாயில்ல, நாளைக்கு பட்டாபிஷேகத்துக்கு வந்தால் மொத்த ராமாயணத்தையும் கேட்ட பலன், அப்படியான எல்லாரும் வரணும்னு கேட்டுக்கிறேன். ஜானகீகாந்த ஸ்மரணம் ஆஞ்சநேய சுவாமிக்கு கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண பிரசாரணே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்தபிரவே நமஃ. விஷத்யா விஜயானாம் நிகிலகுமதி வியாழகுலா சுபாசுபாஜானாம் சரசகவிதா பத்மசவிதா பிரமாணம் பாஷ்யஸ்ய பிரபதநிலா ஜன்மதலதி கரோத்க்ஷேமன்ன கவிகதக கண்டீரவ குருஹூ.